என்னமோ சொல்லிட்டு இருந்தாங்க அவங்க மோகன்தாஸ் பிரபு. ஓகே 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 ஓகே. இந்த ரூம் நானும் கூட அரமா சொல்லியிருந்தாங்க. லிங்க்குக்காக வெயிட் பண்ணின்னு இருக்கேன். நான் அதை பார்க்கவே இல்லை, பேட்டர்ன்ல போட்டுருக்காங்கன்னுட்டு. ஐ எம் ஆல்சோ தேர் இன் தட் பேட்டர்ன்ஸ். ஆனா நான் இப்போ பார்க்கவே இல்லை. இங்க போட்டிருக்காங்க மாதாஜி, கம்ப்ளீட் எல்லாம் போட்டிருக்காங்க. நாமாட்டா பவன் அந்த ரூம் 10,000 rupees ரூமு, அப்புறம் 11,500 rupees 2 பேருக்கு சேர்ந்து. எவ்வளோக்குள்ள ஆள் ஜாஸ்தி சேர்றீங்களோ அவ்வளோக்குள்ள கம்மியாகும் மாதாஜி பைசா. ஒரு மால்ல ஒன் ரூம்ல 4 persons இருந்தானாக்கா பைசா கம்மியா இருக்கு மாதாஜி. பார்த்தேன் பிரபு. அங்க போனா நம்ம நைட் ஒரு நாள் தான் தங்க போறோம் பிரபு. ஹோல் டே வெளியில தான் சுத்திட்டு இருக்க போறோம். இல்ல நைட்டு நீங்க ஈவினிங் தங்கி தான் ஆகணும் மாதாஜி. ஈவினிங் வந்து 5 to 5 o'clock மேல வந்து பிரபுபாதா ஆடிட்டோரியம்ல டெய்லி ஏதாவது ப்ரோக்ராம் வச்சுக்குவாரு பிரபுஜி. யாராவது கூப்பிட்டு கெஸ்ட் பண்ண வச்சிருவாங்க. அதனால உங்களுக்கு 8 மணி வரைக்கும் உங்களுக்கு 7:30 மணி வரைக்கும் ஃப்ரீயா இருக்க முடியாது. நீங்க 7:30 மணி வரைக்கும் எங்கேஜ் ஆயிடுவீங்க. ராத்திரி 7:30 மணிக்கு எங்கேஜ் ஆயிட்டு திரும்பி வர சமயத்துல நம்ம கோயிலுக்குள்ள போயிட்டு வந்தாக்கா அந்த கார்த்திக் மாசம் தாமோதர ஆர்த்தி பார்க்க எல்லாருக்கும் ஒரு கையில ஒரு நெய்வலை கொடுப்பாங்க. எல்லா ஜனங்களும் வந்து இந்த நெய்வலைக்கு வாங்கி போய் ஆர்த்தி பண்ணிட்டு போவோம் இந்த சமயத்துல. அப்போ நீங்க ரூமுக்கு போறதுக்கு கிட்டத்தட்ட 8 o'clock ஆயிடும். வெளியே வந்து கீதா பவன்ல தான் சாப்பாடு அரேஞ்ச் பண்ணிருப்பாங்க நேமா. அவங்க வந்து டோக்கன் கொடுப்பாங்க. நீங்க சாப்பிட்டு வரும்போது 9:30 ஆயிடும். திரும்பி வரும்போது உங்களுக்கு பேசிட்டு வரும்போது. அதனால ஃபுல்லி எங்கேஜ். நீங்க காலம்புற அந்த மார்னிங் அந்த மங்கள ஆர்த்தி முடிஞ்சதுக்கு அப்புறம் 6:30 மணிக்கு டூர் ஆரம்பிப்பாங்க மாதாஜி. There are so many buses, 1 2 3 4 5 6 7 8 10 11 எவ்வளவு பஸ்ஸோ அரேஞ்ச் பண்ணுவாங்க. ஒவ்வொரு பஸ்ஸுக்கும் ஒரு வாலண்டியர் அரேஞ்ச் பண்ணுவாங்க. அந்த வாட்ஸ்அப் குரூப் தனித்தனியா வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அவங்களுக்கு வந்து மெசேஜ் கொடுத்துட்டே இருப்பாங்க, நீங்க வந்து சேர்ந்துருங்க அப்படின்னு. யாருக்கு அந்த நம்பர் கிடைச்சிட்டோ அந்த நம்பர் பஸ்ல தான் ஏறணும். பட் எல்லா இடத்துக்கும் கூட்டின்னு போவாங்க. எந்தெந்த இடத்துல போறாங்களோ அங்க வந்து ஒரு பிரபுஜி கிடைப்பாங்க. அங்க லோக்கல் பிரபுஜி கிடைப்பாங்க. அவங்க மூலியமா வந்து அசோசியேட் பண்ணுவாங்க மாதாஜி கான்ஃபரன்ஸ் எல்லாம். ரொம்ப நல்லா இருக்கும். ஓகே. ஈவன் எனக்கு தெரியல, இப்ப இந்த வயசுலயே போயிட்டு வந்தாதான் உண்டு. இல்ல போலாம் மாதாஜி. கரெக்ட். கண்டிப்பா மாதாஜி. நீங்க எல்லாம் இந்த வயசுல சுத்துறது பார்த்து நான் அந்த வயசுல சுத்துவானு எனக்கு தெரியாது பிரபு. இருக்கிற உண்மை சொல்றேன். ஐ டோன்ட் நோ ரியலி. அவ்வளவு ப்ராப்ளம் கிடையாது. பஸ்ல ஏறணும் வரணும் அவ்வளவுதான். அட்லீஸ்ட் இப்பயே போயிட்டு விருந்தாவனம் மாயாப்பூர் இந்த மெயின் வந்து இருக்கக்கூடிய ஸ்தலங்கள் எல்லாம் கொஞ்சம் பார்த்து வந்துடணும். அதுக்கப்புறம் பகவான் என்ன கொடுக்குறா அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஸ்தலங்கள் எல்லாம் பார்க்கலாம். மெயின் மட்டும் பார்த்துட்டு வந்துடணும்னு நினைக்கிறேன் பிரபு. நம்மள்ட்ட இப்ப நானே வந்து ஒண்ணு நேத்து ஏன்னா லாஸ்ட் டைம் மாயாப்பூர் புக் பண்ணிட்டு ஃபிளைட்டும் புக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அமௌண்ட் கூட புக் பண்ணிட்டு அரௌண்ட் 10 or 12,000 அப்போ. ஆமா இப்ப 8,000 ரூபாய் ஆகுது. இப்போ மெட்ராஸ்ல இருந்து 8,000 rupees கிட்டத்தட்ட ஆகுது. அங்கிருந்து பெங்களூர்ல இருந்து அநேகமா 9 to 10 ஆகும் மாதாஜி. ஆமா 18,000 என்ன இருக்கு பிரபு. நான் பார்த்தேன் நானு. சோ பார்த்தேன். என்ன பண்ணி வச்சா ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ எவ்வளவு லேட் பண்ணா நமக்கு தான். இப்ப என்னன்னா ட்ரெயின்ல எல்லாம் ஃபுல் ஆயிட்டு, ரிசர்வேஷன் கிடையவே கிடையாது. என்ன கேட்டாங்க, தீபாவளி வருது மாதாஜி. நவம்பர் மாசம் 11ஆம் தேதி தீபாவளி வருது. அதனால எல்லாரும் வந்து கிளம்புவாங்க மாதாஜி. ரொம்ப ரஷ் இப்போ. அதனால எங்க இட்டார்சியில கூட எனக்கு டிக்கெட் கிடைக்கல. நேத்து நான் உங்கள்கிட்ட பேசி நீங்க கேட்டீங்கல்ல நான் வரேன் அப்படின்னால அப்பதான் வந்து நான் வந்து இட்டார்சி போன் பண்ணி என் தம்பிகிட்ட ரெக்வஸ்ட் பண்ணேன், இந்த மாதிரி செக் பண்றேன்னா. அது சீனியர் சிட்டிசன்ல செகண்ட் கிளாஸ்ல கிடைச்சது எனக்கு போறதுக்கு மட்டும். திருப்பி வரத்துக்கு ஏசி கிடைச்சிருது ஹவுடால. அப்புறம் ரூம் எப்படியும் பாத்துக்கலாம். இல்ல அப்படின்னா கூட பரவாயில்ல, எப்படியும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன் நான். அதான் ரூம் கிடைக்கும். வெரி ஸ்மால் பிளேஸ், ரொம்ப பெரிய பிளேஸ் கிடையாது மாயாப்பூர். அங்க ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல. ஆனா எப்ப பார்த்தாலும் கூட்டம் இருக்கு மாதாஜி. கூட்டம் திருவிழா கூட்டம் தான் எப்ப பார்த்தாலும். கிரேட் ஆக்சுவலி. நம்ம இந்த 16 month அதுவும் இப்போ போற சமயத்துல நம்ம தாமோதர் மாசத்துல போறோம். அப்போ உங்களுக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். அந்த தாமோதர் ஆர்த்தி பண்ணுவாங்க ஈவினிங்ல. எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஹரே கிருஷ்ணா பிரபு. ரூம்ஸ் இப்பவே புக் பண்ணலாமா பிரபு? பண்ணதே உங்களுக்கு நல்லது மாதாஜி. ஒரு நிமிஷம் இருங்க மாதாஜி, என்கிட்ட அந்த லிங்க் இருக்கான்னு பாத்துட்டு ஒரு நிமிஷம். பேட்டர்ன்ஸ் தானே அன்பட்டா மாதாஜி உங்களுக்கு பாக்குறேன் நான். இந்த சாட்ல போடுங்களேன், எடுத்துக்குவாங்க இல்லையா எல்லாரும். பாக்குறேன். போடுங்க பிரபு. நானும் பாத்துக்கவே இல்ல. பாட்டுக்கு பேட்டர்ன்ஸ். எஸ் பேட்டர்ன்ஸ் பார்த்தேன். எஸ் கொடுத்துருக்காங்க. கரெக்ட். சரிங்க. மாதாஜி
1ஆம் தேதிக்கு அப்புறம் புக் பண்ணலாமா? நான் சென்னைக்கு போறேன், அப்பதான் பையன் கிட்ட சொல்லி புக் பண்ண சொல்லணும். கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்கும் உங்களுக்கு. சரி பண்ணுங்க மாதாஜி, நோ இஷ்யூஸ். லாஸ்ட் டைம் நானும் சேதுலட்சுமி மாதாஜி தான் ஒரே ரூம்ல இருந்தோம். மாதாஜி நீங்க எங்க பெங்களூர்ல இருந்து வர்றீங்களா மாதாஜி? ஆமா மாதாஜி, நான் பெங்களூர்ல இருந்து வரேன் மாதாஜி. சரி மாதாஜி, அப்புறம் எந்த ரூம்ல புக் பண்றீங்க? தெரியல இவங்க ராதிகா மாதாஜி எங்க புக் பண்ணிருக்காங்கன்ட்டு. சோ ஐ டோன்ட் நோ எந்த ரூம்ல புக் பண்ணிருக்காங்கன்ட்டு தெரியல. எஸ், நான் இப்ப இந்த சேனையில போட்டிருக்கேன், அது எல்லாருமே எல்லாத்தையுமே குரூப்ல போட சொல்றேன். இது நான் இப்போ இந்த சாட்ல நான் ஷேர் பண்ணிட்டேன் மாதாஜி, நம்ம சாட்லயே ஷேர் பண்ணிருக்கேன் நான். ஓகே ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, I think that part I think ராதிகா மாதாஜி தான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க பேசியிருந்தாங்க இன்னைக்கு, மோகன்தாஸ் பிரபுட்ட பேசியிருந்தாங்க. அவர் வந்து மண்டே அன்னைக்கு சொல்றேன் அப்படின்னு சொன்னாரு, கன்ஃபர்மேஷன். ருக்மணி மாதாஜி அவங்களுக்கு கூட சொன்னாங்க, ரெக்கமெண்ட் பண்ணாங்க, ருக்மணி மாதாஜி நீங்க கூட்டு போங்க அப்படின்னாங்க. நான் அதான் அவங்க என்ன சொன்னாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்னாவே தங்கியிருக்கலாம், அங்கேயே இந்த எல்லாம் ஒன்னா மார்னிங்ல மங்கள ஆரத்திக்கு போயிடலாம், பக்கத்துல எங்க இருக்கோ அங்கேயே பார்த்து பண்ணுங்க, அப்ப 1000-2000 ஜாஸ்தி ஆனாலும் பரவாயில்ல, நீங்க எது இந்த பக்கத்துல இருக்கோ அது மாதிரி பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவங்ககிட்ட, மோகன்தாஸ் பிரபுட்ட. உங்களுக்கு உங்க பேரு சொன்னாங்க. ஓகே ஓகே, நீங்க ஒண்ணு ராதிகா மாதாஜிட்ட பேசிக்கோங்க. பேசுறேன் அந்த கிளாஸ் ஆன பிறகு. I will speak after this class. நாளைக்கு ஈவினிங் கிளாஸ் இல்ல, நாளைக்கு ஈவினிங் எல்லாரும் நீங்க எல்லாருமே நாளைக்கு வீட்ல பண்டிகை எல்லாருமே கொண்டாடுங்க. ஓகே மாதாஜி. அதனால நாளைக்கு ஈவினிங் வேண்டாம். அடுத்த வாரம் வந்து உங்களுக்கு டெஸ்ட் வச்சிருக்கேன் இல்லீங்களா, அடுத்த வாரம் உங்களுக்கு அடுத்த வாரம் we'll write a test. ஒரு நாள் டெஸ்ட், ஒரு நாள் வந்து we'll have that கிளாஸ் எடுத்து. ஓகே, அது முடிச்ச பிறகு நீங்க you can join. இப்ப parallel-ஆ நீங்க வேணா டியூஸ்டே வந்து இதே லிங்க்ல வந்து நான் பண்ணிட்டேன் மாதாஜி. என்னோட எல்லாமே எடுப்பாங்க மாதாஜி. இன்னொரு வாட்டி NOI கொஞ்சம் ரிவிஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து NOD வந்து மாதாஜியோட கிளப் பண்ணிக்கலாம். சோ நீங்க ஒரு 7-8 பீப்புள் தான் இருக்கீங்க இல்லையா, அதனால அவங்களுக்கு ஒரு 10-12 ஒரு 20 பேருக்கு சொல்லி கொடுத்தா கொஞ்சம் ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காவும் இருக்கும், ஒரு இன்டராக்டிவ் நல்லா இருக்கும். அதனால ஈவன் செல்வம் பிரபு கிளாஸ்ல கூட ஐ திங்க் ஃபியூ பீப்புள் அவங்களையும் அதுல மர்ஜ் பண்ண சொல்லியிருக்கேன். சோ தட் நீங்க அப்படியே பக்தி சாஸ்திரி நீங்க யூ கேன் கண்டினியூ. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பூஷா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனே ஷலாக்கய चक्षुरुन्मिलितं येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं तदा स्वपदान्तिकम्. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपसिन्धुभ्यैव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருமே ரிப்பீட் பண்ணலாம் இந்த ஸ்லோகம். இதுக்கு அப்புறம் வந்து ஒரு நிமிஷம் அந்த பிபிடி ஒரு வாட்டி பார்க்கணும் இல்லையா. ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்கே நம்மளுடைய பணிவான நமஸ்காரங்களையும் பிரபுபாதருடைய பாதங்கள்ல நம்முடைய பணிவான நமஸ்காரங்களையும் தெரிவிச்சுட்டு நாம் இந்த செஷனுக்குள்ள போகலாம். இப்ப நாம பார்க்க போறது 16வது மந்திரம். இது 15வது மந்திரத்தினுடைய கண்டினியூவேஷன் தான். மேலும் பகவானுடைய லாஸ்ட் மந்திரத்துல கூட பகவானுடைய ரூபத்தை பற்றி தான், அதாவது அவருடைய தெய்வீகமான ரூபத்தை பற்றி பேசினோம். சோ அததான் இந்த மந்திரத்திலுமே நாம இன்னும் கண்டினியூ பண்ண போறோம்.
பூஷான் ஏகர்ஷே யமசூரிய பிரஜாபத்யா வியூஹாரஷ்மீன் சமூஹா தேஜோ யத்தே ரூபம் கல்யாணதமம் தத்தே பஷ்யாமி யோ அசௌ. ஐ திங்க் இது நம்ம எடுத்தோம்னு நினைக்கிறேன். ஷௌ புருஷ சோ அகம் ஹஸ்மி. மாதாஜி இது படிச்சிட்டோம். இது படிச்சிட்டோம்ல 17ஆம் பார்த்தசாதி பிரபு தான் ரீட் பண்ணாங்க. ஓகே 17ஆவது மந்திரம். அப்போ ஆமா மாதாஜி. அப்பனா மோஸ்ட்லி அடுத்த வாரம் இன்னைக்கு 17 முடிச்சிட்டோம்னா அடுத்த வாரம் ஒரு 18ஓட நம்ம வீக்கெண்ட் முடிக்கலாம். அது நானும் வந்து ஓகே. பதினாறு 17ஆவது மந்திரம் எதை பற்றி எடுத்துரைக்கின்றது என்றால் பகவானை வந்து நாம எவ்வாறு மரண காலத்தில் வந்து உணர்வது இல்லையா. சோ அந்த பிரார்த்தனைகள் ஒரு பக்தன் வந்து எவ்வாறு பிரார்த்தித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு விளக்க உரை தான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா நாம செய்யக்கூடிய ஆஸ்டரிட்டிஸ் எல்லாமே வந்து பகவான் நினைச்சுக்கணும் நாம செய்திருக்கோன்றது. கண்டிப்பா அவர் நினைப்பார், நம்ம கேட்கவில்லை என்றாலும் அட்லீஸ்ட் அந்த விதத்திலேயாவது நாம பகவானை வந்து மீண்டும் மீண்டும் வந்து பகவானை நினைக்கக்கூடிய அந்த பிராப்தத்தை நாம பெறுகின்றோம். 18ஆவது மந்திரம் வந்து அதாவது கன்க்ளூடிங் பிரேயர், அதாவது நம்ம சம்மரியா நம்ம சொல்லுவோம் இல்லையா, தொகுப்பு, ஒரு பக்தனுடைய அதாவது பிரார்த்தனைகளுடைய தொகுப்பு. மேலும் எதற்காக அந்த பிரார்த்தனைகள், அவனுடைய ஆசை எந்த மாதிரியான ஆசை, பகவானுடைய கருணையை பெறுவதற்கான அவனுடைய ஆசைகளை வந்து அந்த பிரார்த்தனைகள் மூலம் அவன் வந்து வெளிப்படுத்தக்கூடியது. அதுதான் வந்து 18ஆவது மந்திரம். இப்ப நம்ம 17ஆவது மந்திரம். வாயூர் அனிலம் அம்ருதம் அதேடம் பாஷ்மாந்தம் ஷரீரம் ஓம் கிரதோ ஸ்மர கிருதம் ஸ்மரா. ஸ்மரம் ஸ்மரா அப்படின்னாலே நினைவில், அதாவது நினைவில் கொள்ளு. கிரதோ அதாவது ஸ்மரா கிரதம் ஸ்மரா. இத வந்து பகவான்கிட்ட வேண்டிக்கிறது, நான் செய்திருக்கக்கூடிய இந்த பக்தி செயல்களை எல்லாம் பகவானே தாங்கள் நினைவில் கொள்ளுங்கள் அப்படின்னு வேண்டிக் கொள்ளக்கூடிய அந்த பிரார்த்தனைகள் தான் இந்த ஸ்லோகமே ஆக்சுவலி. ஆனா உண்மையிலே நம்ம அப்படி பகவான் மீது நம்ம வந்து இது வந்து நம்ம ஒவ்வொரு நாளும் இந்த பக்தியில நம்ம முன்னேறி சென்று கொண்டே இருக்கின்றோம். ஃபர்ஸ்ட் நம்ம கனிஷ்ட அதிகாரி, அதுக்கப்புறம் மத்தியம், அதுக்கப்புறம் தான் நம்ம உத்தம அதிகாரிக்கே போக முடியும் இல்லையா. சோ இந்த கனிஷ்ட நிலையில இருக்கிறவங்க கண்டிப்பா பகவான்கிட்ட இதையாவது பிரார்த்திப்பாங்க இல்லையா. நான் செய்தது இல்லையாவது பகவானே நினைவில் கொண்டு எனக்கு நற்கதியை கொடு அப்படின்னு நம்ம கேட்கிறோம் இல்லையா. அந்த மாதிரியான பிரார்த்தனைகள் தான். ஆனா உத்தமமான நிலைக்கு போகும்பொழுது பகவானை அவர்களிடத்தில் யாராலும் பிரிக்கவும் முடியாது, அவர்களும் பகவானிடத்தில் எப்பொழுதும் பிரிவதும் கிடையாது. சோ ஒவ்வொருத்தருடைய பக்தி நிலையை கொண்டுதான் வந்து இந்த இடத்துல பார்க்க வேண்டும். சோ எல்லாரும் வாசிக்கிறவங்களும் வாசிக்கலாம், ஒவ்வொருத்தர வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாயுர் அனிலம் அம்ருதம் அதேதம் பஸ்மாந்தம் சரீரம் ஓம் கிரதோ ஸ்மர கிருதம் ஸ்மர கிரதோ ஸ்மர கிருதம் ஸ்மர. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ் ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் வாசிக்கிறேன். வாயுர் அனிலம் அதேதம் பஸ்மா சரீரம் ஓம் கிரதோ கிருதம் ஸ்மர கிருதம் ஸ்மரஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ் ஹரே கிருஷ்ணா. வாயுர் அனிலம் அமிர்தம் அதேதம் பஸ்மாந்தம் சரீரம் ஓம் கிருதோ ஸ்மர கிருதம் ஸ்மர கிருதோ ஸ்மர கிருதம் ஸ்மர. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. வாயுர் அனிலம் அம்ரம் அதேதம் பஸ்மாந்தம் சரீரம் ஓம் கிரோதா ஸ்மர கிருதம் ஸ்மர கிரோதோ ஸ்மர கிருதம் ஸ்மர. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. வேற யாராவது வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. எஸ் translation. 4 பேர் தான். Okay, okay, no problem. So let this temporary body be burnt into ashes. So தற்காலிகமான இந்த ஸ்தூல உடல் வந்து அதாவது பசமமான நிலைக்கு செல்லட்டும். எரியும் பொழுது இந்த உடலை எரித்தால் பசமம் தான் இல்லையா. And let the air of life be merged with the totality of air. இந்த இதுல இருந்து சுவாசம்ல இருந்து இந்த உடல்ல இருந்து இருக்கக்கூடிய இந்த இது வந்து வெளியில வந்த பிறகு
இந்த காற்றோடு கலந்து விடட்டும், இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய அந்த காற்றோட கலந்து விடட்டும். ப்ளீஸ் ரிமெம்பர் மை சாக்ரிஃபைசஸ் ஓ மை லார்ட். அதாவது பகவானே, நான் செய்த அதாவது தியாகங்கள் அப்படின்னாக்கா, அதாவது யஜ்னங்களை எல்லாம், யஜ்னம், தியாகம், தபஸ் எதுவா இருந்தாலும் இல்லையா, அதையெல்லாம் தாங்கள் நினைவில் கொள்ள வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கின்றேன். பிகாஸ் யூ ஆர் த அல்டிமேட் பெனிஃபிஷரி, ப்ளீஸ் ரிமெம்பர் தட் ஆல் ஐ ஹவ் டன் ஃபார் யூ. அதாவது ஏனென்றால் அல்டிமேட் பெனிஃபிஷரி யாருன்னா நான் தான் ஆக்சுவலி இல்லையா. அந்த பெனிஃபிஷரி இங்க இது நமக்கு நம்மளதான் அதாவது சொல்லப்படுகின்றதே. சோ ஒரு பக்தன் செய்யக்கூடிய பக்தி சேவை அந்த பக்தனுக்கு மட்டும்தான் நன்மையை பயக்கும். சோ அதனால அந்த அல்டிமேட் பெனிஃபிஷரி யாருக்குன்னா அந்த பக்தனுக்கு தான். அதனால நான் செய்திருக்கக்கூடிய அந்த அதாவது சேவைகளை தாங்கள் நினைவில் கொள்ளுங்கள். ப்ளீஸ் ரிமெம்பர் தட் ஆல் ஐ ஹவ் டன் ஃபார் யூ. இது ஒரு நியோஃபைட் டிவோட்டி தான் இந்த மாதிரியான பிரார்த்தனைகள் கண்டிப்பாக செய்வார்கள். ஆனா அட்லீஸ்ட் அதையாவது செய்யறதுக்கான மனப்பக்குவத்தை அந்த கனிஷ்ட அதிகார நிலையில இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வருகின்றது இல்லையா. இது ஒரு காமனா ஒரு பக்தன் அவனுடைய நம்பிக்கையை வெளிப்படுத்துற விதமாக கூட நம்ம எடுத்துக்கலாம். சோ திஸ் இஸ் ஹவ். ஏன்னா அவரையே இப்ப நாம கூட நம்ம வீட்டுல இந்த பௌதீக உலகத்துல நம்ம யார சார்ந்து இருக்கிறோமோ அவங்க கிட்ட நம்ம நான் உன்னதான்பா நம்பி இருக்கேன், நீ இதை கொடுத்தீனாதான் என்னுடைய குழந்தையுடைய கல்யாணத்துக்கு என்னால பண்ண முடியும், நான் உன்னை மலை போல நம்பி வந்திருக்கேன் இல்லையா, சொல்லுவோமா இல்லையா. சோ அந்த ஒரு இது நமக்கு பௌதீகத்திலேயே நம்ம இவ்வாறு இருக்கும் பொழுது ஆன்மீகத்துல எஸ் இது ஒரு என்னது பகவான்கிட்ட பக்தி கொள்றதுனால நமக்கு விடுதலை கிடைக்கும் என்ற ஒரு அந்த இலக்கை தெரிந்த பிறகு கண்டிப்பா அந்த இலக்கை அடையணும்ன்ற ஒரு இது முதல்ல இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த மாதிரியான நிலைதான். பிறகு போக போகதான் அவர்களும் அந்த உயர்வான அதாவது ஹையர் டேஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, லோயர் டேஸ்ட் ஹையர் டேஸ்ட், உயர்வான அந்த ருச்சியை அவர்கள் பருகும் பொழுது, பகவானுடைய சேவையில அவர்கள் தங்களை திளைத்துக் கொள்ளும் பொழுது, அப்பொழுது இந்த இலக்கு பத்தி எல்லாம் அவங்க எதுவுமே யோசிக்க மாட்டாங்க. ரொம்ப மோசமான நரகத்திலேயே பகவான் நம்மளை தள்ளிவிட்டாலும் கூட அங்கேயும் பகவான் நம்மள வழி நடத்துவார் என்ற ஒரு நம்பிக்கை மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கும். அந்த ஸ்ரத்தை மட்டும் அவங்க என்னைக்கும் விடவே மாட்டாங்க. அது பக்குவம் அடைந்தவர்களால் அடையக்கூடியது. அப்ப பகவான்கிட்ட நான் செய்ததெல்லாம் நினைவில் கொள்ளுங்க அப்படின்னு கண்டிப்பா அவங்க கேட்கவே மாட்டாங்க. ஆனா எடுத்த உடனே அந்த ஹையர் டேஸ்ட், அந்த உயர்வான நிலை நம்ம எல்லாருக்குமே கூட வராது. இன்னும் இந்த உலகத்துல எந்த பக்கம் திரும்பினாலும் இந்த பக்கம் சத்துவம், இந்த பக்கம் ரஜோ, அந்த பக்கம் தாம்சிக் இல்லையா. சோ 3 கயிர்களும் இந்த உயிர் வாழிய புடிச்சு எது ஸ்ட்ராங்கா இருக்கோ அது கண்டிப்பா இழுத்து விடுகின்றது. நாம் இந்த 3 குணங்கள்ல இருந்து வெளியில வரணும்னாலே அது பெரிய விஷயம் ஆக்சுவலி இல்லையா. அதனால்தான் அட்லீஸ்ட் இதையாவது நம்ம இவ்வாறு சொல்லும் பொழுதாவது நம்ம பகவானை நினைக்கக்கூடிய பிராப்தத்தை நாம பெறுகின்றோம் இல்லையா. அததான் இந்த இடத்துல பாக்கணும். The temporary material body is certainly a foreign dress. இந்த உடல் ஒரு foreign dress தான். இந்த உடலை இந்த ஜீவன் இந்த ஜென்மத்தில் ஏற்றுக்கொண்டு இந்த உடலை விட்டு நீங்கின பிறகு இன்னொரு உடலை ஏற்பதற்கு அது தயாராகின்றது இல்லையா. சோ இன்னொரு உடலை ஏற்பதும் ஏற்காததும் அவன் செய்த கர்ம பலனும் அவனுடைய மனதில் இருக்கக்கூடிய ஆசைகளுடைய மீதம் என்ன இருக்கோ இந்த பிரபஞ்சத்தை விட்டு செல்லும் பொழுது அத்தனையுமே கலவையாக அவன் வேறு ஒரு உடலை தரிப்பான். நான் ஜாயத்தே மிரியத்தே வா கதாச்சின் நாயம் பூத்வா பவிதா வானா பூயக அஜோ நித்யோ சாஸ்வதோ யாம் புராணோ நான் அந்நியத்தே அந்நியமான ஷரீரே. ரொம்ப அழகான ஸ்லோகம் இது, 2nd chapterல 20th ஸ்லோகம். For soul there is neither birth or death. Na jayate mriyate. Jayate means அதாவது பிறப்பு இல்லையா, மிரியத்தே என்பது இறப்பு. வா கதாச்சின் அதாவது எனி டைம், எந்த சமயத்திலுமே இந்த ஆத்மாவுக்கு பிறப்பு இறப்பு என்பது கிடையவே கிடையாது. He has not come into being. அதாவது அவன் இப்பொழுதுதான் வந்தவன் கிடையாது, புதிதாக வந்தவனும் கிடையாது இல்லையா. and does not come being, இனிமேல் வராமல் இருக்கவும் போவது கிடையாது இல்லையா. எப்படியும் அவன் வரத்தான் செய்வான். ஏனென்றால் அவன் ஆற்றிருக்கக்கூடிய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு அவன் வேறு ஒரு உடலை அவன் தரிக்க வேண்டியிருந்தால் அதாவது அவன் வந்துத்தான் தீர வேண்டும். and will not come into being, வராமல் இருக்கவும் போவது கிடையாது அப்படிங்கிறது. பிரசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர் இல்லையா. முன்னையும் அவன் இருந்திருக்கின்றான், இப்பையும் அவன் இருந்து கொண்டுதான் இருக்கின்றான், இனிமேலும் அவன் இருப்பான் அப்படிங்கிறது முக்காலத்திலுமே நித்தியமாக இருப்பவன் யார், அந்த ஜீவாத்மா என்று அழகாக எடுத்திருக்கிறது.
he is unborn, அவனும் பிறப்பற்றவன் இல்லையா, நித்தியமானவன், எவர் எக்ஸிஸ்டிங், எப்பொழுதுமே இருப்பவன், அண்ட் பிரிமிவல், முதன்மையானவன். சோ பகவானும் முதன்மையானவன், அவர் பரமாத்மா, நாம ஆத்மா. he is not slain when the body is slain இல்லையா, நா ஹன்யத்தே, ஹன்யமான சரீரே, உடல்தான் அழிக்கப்படுகின்றது, கொல்லப்படுகின்றது. ஸ்லெயின் என்றால் அதாவது அழித்தல் இல்லையா, அதாவது வெட்டுறது, கில், we are killing, we are slaying அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அதாவது உடல்தான் வெட்டப்படுகின்றது, உடல்தான் மரணத்தை ஸ்வீகரிக்கின்றது, ஆனால் ஆத்மா என்றைக்குமே அழிவது கிடையாது. சோ ரொம்ப அழகான ஸ்லோகம் இந்த 20th ஸ்லோகம் பகவத்கீதையில, நா ஜாயதே விரியதே. சோ பர்ஃபெக்ஷன் ஆஃப் லைஃப், ஒருவர் வாழ்க்கையில பக்குவம் அடையறதுக்கான இருக்கக்கூடிய ஸ்லோகத்தை இந்த இடத்துல அழகாக சொல்லணும். பகூனாம் ஜென்மனாம் அந்தே ஞானாவான் மாம் பிரபத்யதே வாசுதேவ சர்வமிதி, அனைத்தும் வாசுதேவம், சா மகாத்மா சுதுர்லப, அப்படிப்பட்ட மகாத்மா மிக அரிதான பிறவி அப்படின்னா. பகூனாம் ஜென்மனாம், அதாவது நம்ம நிறைய பற்பல பிறவிகளை நாம எடுத்திருக்கோம், ஆஃப்டர் மெனி பர்த்ஸ் அண்ட் டெத்ஸ் இல்லையா. ஞானவான் மாம் பிரபத்யதே, அதாவது ஞானத்தினால் ஒருவன், மாம் என்றால் இந்த இடத்துல பகவானை குறிக்கின்றது, பிரபத்யத்தே மீன்ஸ் அவர் தாழ் பணிதல் இல்லையா. இப்போ ஸ்ரீ வைஷ்ணவெல்லாம் கூட பிரபத்தி எடுத்துக்கினாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பகவானின் தாழ் கணர், அடியேனுக்கு அடியேன், அந்த குருவினுடைய பாதங்களில் தன்னையே சமர்ப்பித்துக் கொள்ளுதல், அடியேன் தாசநாதன், அதுதான். வாசுதேவ சர்வம், அனைத்துமே வாசுதேவம் என்று உணரக்கூடிய அந்த நிலையை ஒருவர் ஏற்படுத்திக் கொள்ளும் பொழுது அப்படிப்பட்டவன் மகாத்மாவாகின்றான். ஆனால் அத்தகைய பிறவி என்பது மிக அரிதான பிறவி என்று அழகா, இதுதான் ஒருவருடைய பக்குவமான நிலையை பற்றி எடுத்துரைக்கக்கூடிய ஸ்லோகம். சோ அடுத்த பிறவி யார் அது நிர்ணயிக்கிறது? பகவானா? கண்டிப்பா கிடையாது. இந்த உயிர் வாழ்தான் நிர்ணயிக்கிறது. அவன் எவ்வாறு இயங்குகின்றான் இங்கே வாழும் காலத்தில், அதற்கேற்றவாறு அவன் வேறு ஒரு உடலையும் அவன் பெறுகின்றான். எம் எம் வாபி ஸ்மரன் பாவம் யாஜாயதே அந்தே கலேவரம் தம் தம், அவ்வாறே, ஏ வைத்தி கௌந்தேய, அவ்வாறே, சதாதத் பாவ பாவிதாக, அதாவது அத்தகையதே கிடையாது. எம் வாபி, வாபி ஸ்மரணம், அதாவது ஸ்மரன் என்றால் நினைவு இல்லையா. அவனுடைய மனதில் என்னென்ன ஆசைகள் இருக்கின்றதோ, வாட் எவர் ஸ்டேட் பீயிங் ஒன் ரிமெம்பர்ஸ் when he quits his body இல்லையா, அந்த உடலை விட்டு அவன் வெளியேறும் பொழுது, இந்த ஜீவனானது இந்த உடலை விட்டு வெளியேறும் பொழுது அவன் என்ன மனதில் நினைத்து கொண்டிருக்கின்றானோ அதை ஏதான் அவன் அடைவான். So that state only he will attain without fail ன்னு சொல்லிட்டார். சதாதத் பாவ பாவிதாக, பகவான் கிளியரா கம்யூனிகேஷன் இல்லையா. 8.6ல இதை விட நமக்கு கம்யூனிகேஷன், இந்த 7th சாப்டர் 8th சாப்டர் எல்லாம் ரொம்பவுமே நம்ம படிக்க வேண்டியது இருக்கிறது. சோ அதுல ரொம்ப தத்துவங்கள், பக்தி யோகம்னு சொல்றோம், பக்தி பண்றது சுலபம், ஆனா அதை முழுமையாக புரிந்து கொள்வது என்பது நாம எந்த அளவுக்கு அதை அதாவது உணர்ந்து படிக்கணும்னு நம்ம ஈடுபாடு எடுத்துட்டு போறோமோ அதை பொறுத்துதான் அது நமக்கு புரிய வரும். How much ever devotion we are actually having on to recite the Bhagavad Gita, பகவத்கீதையை நாம அதை புரிந்து கொள்ளணும் என்ற முயற்சியை நாம எந்த அளவுக்கு எடுத்துட்டு போறோமோ அந்த அளவுக்கு பகவான் நமக்கு உள்ளுக்குள்ள வழிகாட்டுவார். இது 100% நடக்கக்கூடிய ஒன்று. நமக்கு குரு இல்லையே அப்படின்லாம் நம்ம கவலைப்பட வேண்டியதே இல்லை. எல்லாம் வல்ல இறைவர், அவரே பரமகுரு இல்லையா. இஸ் த யூனிவர்சல் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். அவரே சைத்த குருவாக நம்ம ஹதயத்துல இருந்து கொண்டு நமக்கு கண்டிப்பாக வழி நடத்துவார். அதனால அவரையே நம்பி நாம தாழ்பணிந்து அவர் உணர்த்துவதை நாம பக்குவமாக ஏற்றுக்கொள்வதற்கு நம்முடைய மனசை ஃபர்ஸ்ட் நாம பக்குவப்படுத்தணும். போலோ கிருஷ்ணா, பஜோ கிருஷ்ணா, கோரோ கிருஷ்ணா ஸ்ரீகா இல்லையா, இது ஒரு பாடலுடைய இது. சோ போலோ கிருஷ்ணா, பஜோ கிருஷ்ணா, கோரோ கிருஷ்ணா இல்லையா, நம்ம அவரையே வேண்டணும், அவரிடத்திலேயே நம்ம தஞ்சம் இல்லையா, அவரை பற்றி அவருடைய நாமங்களே நாம பாடணும். இது எல்லாமே நம்ம செய்ய வேண்டிய. மன்மனா பவ மத் பக்தோ மத் யாஜிமாம் நமஸ்குரு மாம் ஏ வைஷ்யசி யுக்தைவம் ஆத்மானம் மத் பராயணக. அதாவது மன்மனா பவ, அதாவது எங்கேஜ் யுவர் மைண்ட், நம்ம மனசை எப்பொழுதுமே, மன்மனா நம்முடைய மனசு, பாவ மத் என்றால் பகவான் மீது பக்தி. அதாவது எங்கேஜ் யுவர் மைண்ட் ஆல்வேஸ் இன் திங்கிங் ஆஃப் மீ, சதா சர்வகாலமும் அந்த பரம்பொருளை நினைவில் கொள்வதற்கான அந்த செயலை நாம எப்பொழுதுமே செயல்படுத்த வேண்டும்.
மேலும் மத் யாஜிமாம் நமஸ்குரு, யாராவது எனக்கு தாழ் பணின்னு சொல்லுவாங்களா? கண்டிப்பா. இப்ப நம்ம பசங்களுக்கே வந்து என் பாதங்களில் சரணடையும் நம்ம பசங்களுக்கு சொன்னா பசங்களே செய்வாங்களா? சிறு பிராயத்துல வேணா கேட்பாங்க. ஒரு 15-16 வயசு ஆன பிறகு சொன்னா போமா உங்களுக்கு வேற வேலையே கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனுடைய முக்கியத்துவத்தை வந்து அவர்களுக்கு எடுத்துரைத்தாலுமே வந்து புரியாது இல்லையா? ஆனாலும் பகவான் எவ்வளவு தைரியத்திலும் வீரத்திலும் அவரைக்கு நிகர் யாருமே கிடையாது. ஆனா அதனுடைய பலன் எல்லாம் நமக்கு தான் என்பதை நாம் உணர்ந்தோம் என்றால் அதற்காகத்தான் பகவான் அவருடைய தாழ் பணியை சொல்கின்றார் என்பதை நாம புரிந்து கொண்டால் கண்டிப்பாக நாம அந்த பக்குவத்தையும் நாம ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அதனுடைய முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ளும் பொழுது நாம் தாழ் பணிவதில் நம்ம எந்த சிரமத்தையுமே பார்க்க மாட்டோம். ஆனால் அதை உண்மையும் அதே வந்து அந்த நம்பிக்கையும் நம்ம மனசுல நாம ஃபர்ஸ்ட் ஏற்படுத்தி கொள்ளணும். ஸ்ரத்தை என்பது ரொம்ப முக்கியமானது. நம்பிக்கை இல்லாமல் நாம பௌதிக செயல் செய்தால் கூட நாம அதுல வந்து கண்டிப்பா வந்து we will not clear that. அதனால ஆன்மீக பாதையில் செல்லும் பொழுது வேத சாஸ்திரங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அது எல்லாம் உண்மை என்று நம்பக்கூடிய அந்த பக்குவம் நமக்கு முதலில் வர வேண்டும் இல்லையா? ஏனென்றால் வேதங்களால் அறியப்பட வேண்டியவரும் அவர்தான், வேதங்களை தொகுத்தவரும் அவர்தான். சோ வேதத்தினுடைய நாயகனும் அவர்தான். 15வது சாப்டர்ல நம்ம படிக்கிறோம் இல்லையா, புருஷோத்தம யோகத்துல. சோ மத் யாஜிமாம் நமஸ்குரு, மை டிவோட்டி ஆஃபர் ஒபேசன்ஸ் unto me அப்படின்னு சொல்லிட்டார். சோ என் பாதங்களுக்கு எனக்கு வந்தனங்கள் செய்யின்னு சொல்லிட்டார் கிளியரா. மாம் ஏவைசேஷி யுக்தைவம், அதாவது அவரையே எண்ணிக்கொண்டு, வைசேஷி என்னையே, மாம் என்றால் இங்க பகவானை குறிக்கிறது. யுக்தா என்றால் அதாவது ஒரு யோக நிலையில் நிலை கொள்வது. சோ அப்படின்னா இடைவிடாமல் அந்த சமாதி நிலையில் பகவானையே எண்ணிக்கொண்டிருப்பது. அதனால் அந்த நிலையில் நாம நம்மள ஈடுபடுத்து அப்படின்னா முழுமையாக ஆழ்ந்து இருப்பது, அவரையே நினைவில் கொண்டு. ஆத்மானா மத் பராயணக, அப்படிப்பட்டவர்கள், அப்படிப்பட்ட ஆத்மா மத் பராயணக, அதாவது அவருடைய உலகத்தை வந்து கண்டிப்பாக சேர்கிறார்கள் என்பதை இந்த இடத்துல அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. 9.34 9th சாப்டர் ஆல்சோ இஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம இந்த பக்தி யோகத்தினுடைய பகவான் பேசுவார் அதுல இல்லையா? சோ எல்லாம் 9.8 ஸ்லோகம், 6 ஸ்லோகம், 10 ஸ்லோகம் இதெல்லாம் வந்து ரொம்பவுமே நமக்கு நிறைய ஆழ்ந்த கருத்துக்கள் கொண்ட ஸ்லோகங்கள் அது எல்லாமே. அதனால பகவத்கீதையில பக்தி யோகத்தை வந்து நாம ஃபுல்லா மனச வந்து அதுல லயித்து அதை புரிஞ்சுக்கணும்னு படிக்கணும். நம்ம 9 ப்ராசஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் நமக்கு தெரியும் இல்லையா? ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஷ்யம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம். சோ இந்த நவவித பக்தி ஸ்ரீமத் பாகவதத்துல பிரகலாத் மகாராஜ் வந்து பாடுறது 39 7th canto 5வது சாப்டர்ல 23-24வது ஸ்லோகத்துல ஸ்ரீ பிரகலாத உவாச்ச ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஷ்யம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம். இதி பும்சார்பிதா விஷ்ணு பக்திச்சே நவலக்ஷணா கிரியதே பகவத்ய அத்தா தன்மன்யே அதிதாம் உத்தமம். சோ அதாவது இதையெல்லாம் இந்த நவவித பக்தி செய்தவர் ஒருத்தர் யாருன்னாக்கா அம்பரீஷ் மகாராஜ் தான். எல்லாத்தையுமே பண்ணியிருக்கார். ஸ்ரவணமும் பண்ணியிருக்கார், கீர்த்தனமும் பண்ணியிருக்கார், ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஷ்யம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம் எல்லாமே அவர் வந்து செய்திருக்கார். அவர் ஒருத்தர் தான் 9 ப்ராசஸ். சோ இந்த இடத்துல கேட்பது பரீட்சித் மகாராஜ் எக்ஸாம்பிள் வந்து சொல்றாங்க. சோ ஸ்ரவணத்துக்கு வந்து பரீட்சித் மகாராஜ் எவ்வாறு பாகவதத்தை அவர் உன்னிப்பாக கேட்டறிந்தார். அதே மாதிரி சொன்னவர் யாரு? சுகதேவ் கோஸ்வாமி இல்லையா? சோ சுகா. சோ இன்னும் ஸ்வீட்டா நம்ம கேட்கலாம். சுகா என்றால் பேரட் இல்லையா? சோ ஒரு பழத்தை வந்து அந்த பேரட் கடிச்சிருந்தா அது இன்னும் சுவையாகும் என்று சொல்வார்கள். அது போல ஆல்ரெடி ஸ்வீட்னஸா இருக்கக்கூடிய இந்த பாகவதத்துக்கு இன்னும் ஸ்வீட்னஸ் சேர்க்கறதுக்கு யாருடைய திருவாயிலிருந்து நம்ம வந்து இதை வழிமொழிய படிக்கின்றது? சுகதேவ் கோஸ்வாமி. அவர் தந்தையான வியாசதேவரிடம் அவர் தெரிந்து கொண்டதை அனைத்தையுமே வந்து பரீட்சித் மகாராஜுக்கு வந்து எடுத்துரைக்கிறார் 7 நாட்கள். அதுல கொஷின்ஸ் இந்த 6 கேள்விகள் ஃபர்ஸ்ட் கேண்டோல கேட்கறாங்க. அந்த 6 கேள்விகளுடைய விளக்க உரைதான் நம்ம வந்து 18,000 ஸ்லோகங்கள்ல நாம வந்து தெரிந்து கொள்றதே. சோ 18,000 ஸ்லோகாஸ் ஆர் தேர். பாகவதம் வந்து இந்த யாராவது இந்த
18,000 ஸ்லோகங்களை நம்மளால வாசிக்க இந்த வாழ்நிலையில முடியுமான்றது அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. நம்ம முயற்சி செய்யலாம், பகவான் தான் அதுக்கு வந்து முடிவுரை என்பது இல்லையா. ரிமெம்பரிங் ஹிம், பிரகலாத் மகாராஜ் எப்பொழுதுமே வந்து நினைவில் கொள்றது. ஸோ பிரகலாத் மகாராஜ் எக்ஸாம்பிளா சொல்லியிருக்காங்க. சர்விங் த லோட்டஸ் ஃபீட் ஆஃப் த லார்ட் இல்லையா, எப்போதுமே பாதசேவனம் செய்யறது லக்ஷ்மி தாயார். ஸோ வர்ஷிப்பிங் த லார்ட் பிருத்து மகாராஜ். அதாவது இது நம்ம பின்னாடி பாகவதத்துல இவங்களை பத்தி எல்லாம் கண்டிப்பா படிப்போம் நம்ம. பிருத்து மகாராஜ். ஆஃபரிங் பிரேயர்ஸ், அக்ரூரர். அக்ரூரர் யாருன்னு தெரியும் இல்லைங்களா, நந்த மகாராஜருடைய தோழர், கம்சனுடைய அரசபையிலையும் வந்து அவர் வந்து ஒரு ஹி வாஸ் ஆல்சோ ஒன் சேனாபதி அந்த மாதிரி. சோ அவரும் வந்து பகவானுக்கு வந்து செய்யக்கூடிய அதாவது பக்தியை வந்து பிரார்த்தனைகளை வந்து செலுத்துகிறார். அடுத்து சர்விங் த லார்ட், ஹனுமனை போல யாரும் சேவை செய்திருக்க முடியாது இல்லையா. சேவைக்கு என்பது ஹனுமன் தான் நம்ம என்னைக்குமே சொல்லுவோம். மேக்கிங் ஃப்ரெண்ட்ஸ் வித் லார்ட், அர்ஜுனர் மாத்திரம் கிடையாது, உத்தவர் இருக்காரு இல்லையா. உத்தவர் ஆல்சோ இஸ் எ ஃப்ரெண்ட் ஆக்சுவலி. சரண்டரிங் எவ்ரிதிங் ஒன் செல்ஃப் டு லார்ட், அது பலி மகாராஜா. 2 அடி நிலம் கொடுத்துட்டு 3வது இடம் எங்கன்னா தன் தலையையே வந்து கொடுத்தவர் யாருன்னா பலி மகாராஜ். சோ இந்த மாதிரி ஒருத்தருடைய வாழ்க்கையில வந்து நம்ம இந்த நவவித பக்திஸ்ல ஏதாவது 1 or 2 நம்ம வந்து கண்டிப்பா நம்மள நாம ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். சோ கொஸ்டின்ஸ் இருக்கு. ஸோ இதுக்கு 9 ப்ராசஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் யாராவது சொல்ல முடியுமா? ஒருத்தர் அன்மியூட் பண்ணி சொல்லுங்க. எக்ஸாம்பிள்ஸ் கூட சொல்லலாம், அதுதான் கேட்டிருக்காங்க. இப்பதான் நம்ம பார்த்தோம். நீங்க யூ கேன் டெல். ஸ்ரவணம், கீர்த்தனம், பாதசேவனம், பூஜனம், வேற யாருன்னா சொல்லலாம். பிரபு வந்து ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் சொல்லியிருக்காரு. பாதசேவனம் 4 சொல்லியாச்சு. அடுத்து இன்னும் பிரார்த்தித்தல், தொண்டு செய்தல், தோழமை கொள்ளுதல், அர்ப்பணித்தல். ஓகே, ஐ திங்க் பிரார்த்தித்தல் வந்து அர்ச்சனம் வரும். ஓகே, அர்ச்சனம். தொண்டு செய்யறது வந்து தாஷ்யம். ஓகே ஓகே, திருத்தொண்டு புரியறது. தாஷ்யனாகத்தான் நம்ம திருத்தொண்டு புரிய முடியும். ஓகே, பிரபு வந்து 4 சொல்லியாச்சு, மாதாஜி வந்து 2 சொன்னாங்க, 6 ஆயிடுச்சு, இன்னும் 3. இல்ல நான் சொல்லட்டுமா இப்போ? சொல்லுங்க. ஓகே ஓகே, சொல்லுங்க. ஐ டோன்ட் வாண்ட், நான் எப்பவுமே பேசிட்டே இருக்கேன், நீங்க பேசுங்க. பிரபுவை பற்றி கேட்டல், பிரபுவின் புகழ் பாடுதல், பிரபுவை நினைத்தல், படிதல், பிரபுவை பூஜித்தல், பிரபுவை பிரார்த்தித்தல், பிரபுவுக்கு தொண்டு செய்தல், பிரபுவுடன் பிரபுவுக்கு அர்ப்பணித்தல். கரெக்ட், 9 சரியா போச்சு. நீங்க ஈக்குவலண்ட் தமிழ் வேர்ட்ஸ்ல சொன்னீங்க. நான் இப்ப சமஸ்கிருதத்துல சொல்றேன். ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், விஷ்ணு ஸ்மரணம், அர்ச்சனம், வந்தனம், தாஷ்யம், சாக்கியம் இல்லையா. அதுக்கு அடுத்து வந்து பாதசேவனம் அண்ட் ஆத்மநீதி. ஓகே, சோ இத்தனையும் வந்து நம்ம சாக்கியம்னா அர்ஜுன் தானே மாதாஜி? சாக்கியம், எஸ் அர்ஜுன். ஓகே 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 ஓகே. இப்போ நான் வந்து நீங்க எல்லாருமே இந்த தமிழ் இது டிரான்ஸ்லேஷன் யாராவது படிக்கிறீங்களா? அருட்செல்வன் படிங்களா? அருட்செல்வன் பிரபு வாசிக்கிறீங்களா பிரபு? நீங்க இந்த டிரான்ஸ்லேஷன் வாயுர் அனிலம் அம்ருதம் படிக்கிறேன் மாதாஜி. ஓகே, பஸ்மா எஸ் வாசிங்க பிரபு. ஒரு நிமிஷம் மாதாஜி. நோ ப்ராப்ளம். அட்டெண்டன்ஸ் கூட போட்டிருக்காங்க. மாதாஜி. ஓகே ஓகே, வாசி. வாயு அனிலம் அம்ரணம் அதேதம் பஸ்மாந்தம் சரீரம் ஓம் குரோதோ ஸ்மர குருதம் ஸ்மர குரோதோ ஸ்மர குருதம் ஸ்மர. பதவுரை. வாயு பிராணன், அனிலம் ஒட்டுமொத்தமான காற்று, அமிர்தம் அழியாதது அத இப்போது, இதம் இது, பஸ்மாந்தம் சாம்பலான பின், சரீரம் உடல், ஓம் இறைவனான பிரபு, குரோத யஞைகளின் அனுபவிப்பாளர், ஸ்மர தயவு செய்து நினைவில் வைத்துக் கொள்ளவும், குரோத உன்னதமான பயனாளி, ஸ்மர தயவு செய்து நினைவில் வைத்துக் கொள்ளவும், கிருதம்
நான் தங்களுக்கு செய்திருப்பதையெல்லாம் சமர தயவு செய்து நினைவில் வைத்துக் கொள்ளவும். பொருளுரை. தற்காலிகமான இந்த உடல் தகனம் செய்யப்பட்டு சாம்பலாகட்டும். அதன் பிராணன் ஆகாயத்தோடு கலக்கட்டும். இறைவனான பிரபுவே, எனது எங்கைகளையெல்லாம் தயவு செய்து நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இறுதியில் அவற்றின் பயனை அடைபவர் தாங்களே. நான் தங்களுக்காக செய்திருப்பதையெல்லாம் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். விளக்க உரை. ஒரு நிமிஷம் பிரபு, ஒரு நிமிஷம். இங்க பகவானுக்கு பெனிஃபிட் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னாக்கா, இஸ் த சுப்ரீம் என்ஜாயர். அந்த ஆங்கிள் இருந்து பார்க்கும்பொழுது நாம சுகிக்கிறது கிடையாது இல்லையா? அவர் முழு ரூபம் அவரே என்றாலும் நாம எல்லாம் ஒரு பின்ன பகுதிகள். நம்ம முழுமையாக எதுவுமே என்ஜாய் பண்றது கிடையாது இல்லையா? சோ தட் இஸ் த ஒன்லி பெனிஃபிட். த லார்ட் ரிஜாய்சஸ். நாம் அவரை தொழுதல், அவரை புகழ்ந்து பாடுதல் இல்லையா, அவரை நினைவில் கொள்ளுதல், இதெல்லாம் நாம செய்யும் பொழுது பகவான் ரொம்பவுமே பேரானந்தம் கொள்கிறார். அதுதான் அவருடைய அல்டிமேட் பெனிஃபிட். நம்ம கிட்ட அவர் அன்பையும் பக்தியை மட்டும்தான் எதிர்பார்க்கிறார். சோ அதுதான் அந்த பெனிஃபிட்டா இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஓகேங்களா? நமக்கு பெனிஃபிட் என்னன்னாக்கா பகவானுடைய திரு பாதங்களை நாம சேருதல் என்பதுதான் நமக்கு பெனிஃபிட். எஸ் பிரபு, வாசிங்க. ஓகே. விளக்க உரை. தற்காலிகமான இவ்வுடல் நிச்சயமாக வேற்று உடைதான். ஆனால் பௌதீக உடல் அழிந்த பின் உயிர் அழிவதோ தனது தனி உணர்வை இழப்பதோ இல்லை. மாந்தரின் தன் உணர்வு அருவமானதோ வடிவற்றதோ அல்ல. மாறாக அவனின் பௌதீக உடைதான் வடிவமற்றது. அதாவது அழிவில்லாத தனி நபரின் வடிவத்துக்கு ஏற்றவாறு உடல் வடிவம் பெறுகிறது. குறைந்த அறிவு படைத்தவர்கள் தவறாக எண்ணுவது போல் எந்த ஜீவனும் ஆரம்பத்தில் உருவமற்றவன் அல்ல. பௌதிக உடல் அழிந்த பின்னும் ஜீவன் நிலைத்திருக்கிறான் என்பதை இந்த மந்திரம் உறுதிப்படுத்துகிறது. பௌதிக உலகில் உயிர்கள் தத்தம் இயல்பின்படி புலனின்பம் துய்ப்பதற்கு சாதகமான பல்வேறான உடல் அமைப்புகளை அதிசயத்தக்க வேலைப்பாட்டுடன் இயற்கை ஏற்படுத்தி தருகிறது. மலத்தை ருசிக்க விரும்பும் ஜீவனுக்கு அதற்கான முழு தகுதியும் கொண்ட பகுதி உடல் தரப்படுகிறது, அதாவது பன்றியின் உடல். அதுபோலவே மாமிசம் உண்ண விரும்பும் ஜீவனுக்கு புலியின் உடல் தரப்படுகிறது. அதன் உதவியால் அது பிற விலங்குகளின் இரத்தத்தை குடித்தும் மாமிசத்தை தின்றும் அனுபவிக்கிறது. மனிதனின் பல்லின் அமைப்பை வேறாக உள்ளதால் அவன் மலத்தையோ மாமிசத்தையோ உண்பதற்காக ஏற்பட்டவன் அல்ல என்பதும், மிக பூர்வமான பரிணாம நிலையிலும் அவனுக்கு மலத்தை தின்னும் ஆவல் இருந்ததில்லை என்பதும் தெளிவு. கனிகளையும் தாவர உணவையும் சுவைத்து துண்டித்து தின்பதற்கு வசதியாக மனிதனின் பற்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. மாமிசம் உண்பதற்கு வசதியாக இரு கூரிய நாய்ப்பற்களும் அமைந்துள்ளன. விலங்கு மற்றும் மனிதனின் பௌதீக உடல்கள் அந்நியமானவை. புலன் இச்சைகளுக்கு ஏற்ப அவை மாறுகின்றன. பரிணாம போக்கில் மனிதன் தன் உடலை ஒன்றன் பின் ஒன்றாக மாற்றிக்கொண்டு செல்கிறான். பூமி நீரால் நிறைந்திருந்த போது ஜீவன் நீர்வாழி உருவை மேற்கொண்டான். பின்னர் தாவரம், புழு, பறவை, விலங்கு, விலங்கிலிருந்து மனிதன் என்று ஒன்றன் பின் ஒன்றாக உருமாறினான். மனித உரு முழுமையான ஆன்மீக ஞானம் பெறும்போது அது எல்லாவற்றிலும் சிறந்த நிலையை எய்திய வடிவாகிறது. மகோத்தமான ஆன்மீக உணர்வு மந்திரத்தில் வர்ணிக்கப்பட்டுள்ளது. பூத உடல் நீங்கி அது சாம்பலாகி பிராணன் நித்தியமான காற்றின் சமஷ்டியில் கலக்க வேண்டும். ஜீவனின் செயல்களெல்லாம் அவனின் உடலில் பல வகையான காற்று இயங்குவதால் நடைபெறுகின்றன. இக்காற்று மொத்தமாக பிராண வாயு எனப்படும். உடலின் காற்றோட்டத்தை கட்டுப்படுத்த யோகிகள் பயில்கிறார்கள். ஆத்மா ஒரு காற்று வட்டத்திலிருந்து மற்றொன்றுக்கு உயர்ந்த இறுதியில் மிக உயர்ந்த வட்டமான பிரம்மந்திரம் எனப்படும் இடத்தை அடைகிறது என்று எண்ணப்படுகிறது. அந்த மையத்திலிருந்து யோகி தன்னை எந்த கிரகத்திற்கு மாற்றிக்கொள்ளலாம். ஒரு பௌதீக உடலை விடுத்து மற்றொன்றிற்கு புகுவது பொதுவான நடைமுறை என்றாலும் இம்மந்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கும் முறையில்
பௌதிக உடலை முற்றிலுமாக நீக்குவதால் மட்டுமே பரிணாமத்தின் உச்சநிலையை அடைய முடியும். அதன் பின்பு அவன் ஆன்மீக ஆகாயத்தை அடைந்து அங்க முற்றிலும் வேறொன்றதொரு வகையான, அதாவது மரணத்தையோ மாறுதலையோ சந்திக்க நேரிடாத ஆன்மீக உடலை பெறவியலும். பௌதிக உலகில் ஒவ்வொருவரும் கொண்டுள்ள வெவ்வேறான புலன் இச்சைகளின் திருப்திக்காக உடலை அடிக்கடி மாற்றும்படி இயற்கை அவர்களை வற்புறுத்துகிறது. இந்த இச்சைகள் கிருமிகள் முதல் மிக உயர்ந்த நிலையிலான பூத உடல்கள், பிரம்மன் மற்றும் தேவர்கள் வரை பலவான உயிர் வகைகளிலும் இடம்பெற்றிருக்கின்றன. உயிரினங்கள் எல்லாம் பல்வேறு வடிவங்களில் தூவ பொருட்களால் ஆனவை. அறிவாளி இவற்றின் ஆன்மீக தன்மையில் ஒருமையை காண்கிறான். வெவ்வேறான உடல்கள் அல்ல, பன்றியின் உடலினாலும் தேவனின் உடலினாலும் உள்ளுரையும் ஆன்மீக பொறி உன்னதமான பிரபுவின் அம்சமகையால் ஒன்றானதே. மனிதன் தன் பாவ புண்ணியங்களுக்கு ஒப்ப பல்வேறான உடல்களை பெறுகிறான். மனித உடல் மிக திருந்தியது, முழுமையான உணர்வு கொண்டுள்ளது. வேத இலக்கியங்களின்படி பக்குவம் மிகுந்தவன் பற்பர பிறவிகளில் தன் அறிவை பயன்படுத்தி கொண்ட பின்பு பிரபுவிடம் சரண் அடைகிறான். உன்னதமான பிரபுவான வாசுதேவரின் சரணடையும் தருவாயில்தான் அவனது அறிவு முழுமையாக பண்பட்டதாகிறது. ஒருவன் தன் ஆத்மாவின் நிலை பற்றி அறிவு பெற்ற பின்பும் ஒருபோதும் தம்மில் தாமே முழுமையாக மாட்டா என்ற அறிவு அவனுக்கு ஏற்படாவிடில் அவன் மீண்டும் பௌதிக சூழலில் விழ நேரிடுகிறான். பிரம்மஜோதியோடு ஒன்றியவனும் கூட கீழே விழ வேண்டியவனே. பிரபுவின் திவ்யமான சரீரத்திலிருந்து எழும் பிரம்ம ஜோதியில் நிறைந்துள்ள ஆன்மீக பொறிகள் எல்லாம் தனித்தன்மை உணர்வை கொண்டிருப்பவை. சில வேளைகளில் இந்த உயிர் பொறிகள் புலன் அனுபவம் பெற விரும்பும் போது வைதிக உலகை அடைந்து பொய்யான பிரபுக்களாகி புலனின்மைகளின் கட்டளைக்கு அடிமையாகின்றன. பிரபுத்துவம் செலுத்த வேண்டும் என்ற இம்சை உயிர்களுக்குள்ள ஜட நோயாகும். புலனின்மத்தின் வசியத்தில் கட்டுண்டிருப்பதால் பௌதிக உலகில் காணப்படும் பல்வேறான உடல்களில் அவன் புகுந்து புறப்படுகிறான். பிரம்மஜோதியோடு ஒன்றி போவது மட்டும் புதிந்த அறிவு பெற்றதாகாது. முழுவதுமாக பிரபுவை சரணடைந்து ஆன்மீக தொண்டை வளர்த்து கொள்வதன் மூலமே மிக உன்னதமான பக்குவ நிலை அடைய இயலும். உடலையும் இருங்க பிரபு, இது வரைக்கும் ஒரு வாட்டி நம்ம அங்க பார்க்காதது எது இருக்கோ அதை இந்த இடத்துல முடிச்சுக்கலாம். வடிவகரசி மாதாஜி, நீங்க எதுக்கு கை உயர்த்திருக்கீங்கன்னு? ஹரே கிருஷ்ண மாதாஜி, பஞ்சாங்க பிரணாம் மாதாஜி. இல்ல, அவருக்கு அடுத்து படிக்கலான்றதுக்காக கை உயர்த்தி. நோ ப்ராப்ளம், நீங்க படிப்பீங்க. இருக்கு, நான் இந்த எக்ஸ்பிளனேஷன் படிச்ச பிறகு படிங்க. ஓகே, ஆல்ரெடி எஸ். இந்த பொருள் உரையில நம்ம இப்ப என்ன படிச்சோம் ஆல்ரெடி இந்த பிபிடில, இந்த உடல் தற்காலிகமானது இல்லையா, அந்நியமான ஷரீரே அப்படிங்கிறதையும் நம்ம 2.20 பகவத்கீதை ஸ்லோகம் ரெஃபரன்ஸ் வச்சு கூட நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. சோ இன் மெட்டீரியல் ட்ரெஸ், அதாவது it is the material dust that is formless and that takes shape according to the form of the indestructible person. So no living entity is originally formless. அதாவது உயிர் வாழிக்கு ரூபம் உண்டு. As it wrongly thought by those with a poor fund of knowledge. The mantra verifies the fact that living entity exists after annihilation. அதாவது மரணித்த பிறகு கூட இந்த ஜீவன் உயிரோடு தான் இருக்கின்றான் என்பதை ப்ரூவ் பண்றது இந்த மந்திரம் தான். So destruction of the material body, after the destruction of material body, இது என்ன ஆகும், இந்த ஸ்தூல உடல் மரணித்த பிறகு ஒரு விபூதி மாதிரி தான் ஆயிடும் இல்லையா. அதாவது இட் இஸ் அ பவுடர், அவ்வளவுதான் இந்த உடல். ஆனா இது ஒரு ரூபமற்ற நிலைக்கு சென்று விடுகிறது, பிடி சாம்பல் ஆகி விடுகின்றது. ஆனால் ஆத்மாவுக்கு ரூபமும் உண்டு, அது என்றைக்குமே அழிவடையாதது, நித்தியமானது, பிறப்பற்றவன் இல்லையா, முதன்மையானவன். இத்தகைய குவாலிட்டிஸ் எல்லாமே உண்டு என்பதை நாம அந்த பிபிடிலையும் படிச்சோம். சோ இந்த பௌதிக உலகத்துல பௌதிக இயற்கை நமக்கு என்ன கொடுக்குறதுன்னா, ஒண்டர்ஃபுல் ஒர்க்மேன்ஷிப் பை கிரியேட்டிங் வெரைட்டி ஆஃப் பாடிஸ் for the living beings according to the propensities of sense gratification. நம்ம புலன் நுகர்ச்சிக்கு ஏற்றவாறு இல்லையா, நமக்கு ஒரு பர்டிகுலர் உடலை நமக்கு கிடைக்க பெறுகின்றது. நாம மரணிக்கும் பொழுது என்ன கர்மங்கள் இருந்ததோ
பெண்டிங் கர்மங்கள், பெண்டிங் உணர்வுகள் எல்லாம் இருந்ததோ அதற்கேற்ற ஒரு உடலை தான் நாம பெறுகின்றோம். சில பேர் கால் வந்து அதாவது அதாவது ஹேண்டிகேப்பா இருப்பாங்க, சில பேர் வந்து கருப்பா இருப்பாங்க, சில பேர் வந்து ரொம்ப நெட்டையா இருப்பாங்க, சில பேர் ரொம்ப குட்டையா இருப்பாங்க, சில பேர் ரொம்ப குண்டா இருப்பாங்க இல்லையா? சோ இந்த மாதிரி ரூபத்தினுடைய இது கூட வந்து நம்ம வந்து எதை கொண்டு அடைகின்றோம் என்றால் நாம செய்த கர்ம பலனும் மற்றும் வந்து நம்முடைய சில பேர் பார்க்கிறதுக்கு ரொம்ப விகாரமாக கூட இருப்பாங்க. இது எல்லாமே அவர்கள் முந்தைய கர்ம பலனுடைய விளைவால் அவர்கள் அத்தகைய ரூபத்தை வந்து அவர்கள் வந்து அடைகிறார்கள். இப்ப பன்றிக்கு வந்து அந்த உடலை கொடுக்கப்பட்டது ஏனென்றால் அது ஸ்டூல தான் சாப்பிடணும் அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி ஒரு உடல்வாகை வந்து பகவான் வந்து வழங்கி இருக்கிறார் இல்லையா? ஒவ்வொருத்தருடைய உணவு வகைக்கேற்றவாறுதான் ஒரு உடலை வந்து நாம பெறுகின்றோம். சோ இந்த பரிமாணமே நீரிலிருந்து இல்லையா, when the world is full, நீரிலிருந்து இந்த நீர்வழி பிராணிகளாக முதலில் நாம பிறவி எடுக்கின்றோம். அதன் பிறகு வந்து அந்த வாழ்க்கை முடித்த பிறகு நாம இந்த அதாவது பிளான்ட் அந்த நிலைக்கு நாம இந்த தாவர வகைகள்ல வந்து நாம அப்படி பிறவி என்பது ஏற்படுகின்றது. தாவரத்திலிருந்து புழு பூச்சியா நாம வந்து பிறவி எடுக்கின்றோம். அந்த புழு பூச்சியிலிருந்து நாம வந்து பறவை இனத்திற்கு மாறுகின்றோம். பறவை இனத்திலிருந்து விலங்கு இனத்திலிருந்து தான் வந்து நாம மனித இனத்திற்கே வந்து இதுதான் சைக்கிள். ஒவ்வொருத்தருடைய பரிமாணம் என்பது முந்தைய ஜென்மத்துல நாம என்னவா இருந்தோம், இந்த அடுத்த ஜென்மம் எதை பெறுவோம். சோ இப்ப பூல பிளான்ட்ஸ்ல பாத்தீங்கன்னாக்க புஷ்பம், சில புஷ்பங்கள் எல்லாம் நம்ம பகவானுக்கு சாத்தும் பொழுது அந்த புஷ்பமும் வந்து அடுத்த ஜென்மத்துல வந்து எலிவேட் ஆகிறது இல்லையா? சோ இத ஒரு ஸ்டோரியா கூட நம்ம ஒரு இடத்துல படிச்சிருக்கோம், கேட்டர் பில்லர் ஸ்டோரி இல்லையா? ஐ திங்க் வடிவக்கரசி மத்திய உங்களுக்கு ஞாபகம் இருந்தா சொல்லலாம் நீங்க. அந்த பட்டாம்பூச்சி என்ன நினைக்குதோ அந்த பறந்து போறது நினைச்சு அதே மாதிரி ஒரு புழு வந்து பட்டாம்பூச்சியா வளர்ந்தது மாதிரி மாதாஜி. ஆமா, அந்த மாதிரிதான் சிமிலர்லி நம்ம கூட வந்து நாம் என்ன நினைக்கிறோமோ அதுவாகத்தான் நாம ஆகும். அதனாலதான் நினைவுகளை வந்து நல்ல எண்ண ஓட்டங்களை நாம கண்டிப்பா வளர்த்து கொள்ள வேண்டும். அடுத்தவர்கள் வந்து கஷ்டப்படணும், நமக்கு இருக்கக்கூடிய பொறாமை, பேராசை இல்லையா, அதாவது அந்த 6 விதமான நிலைகள் இல்லையா, காம, குரோத, லோப, மத, மக்ஷரம் இல்லையா? மக்ஷரம் என்பதுதான் வந்து அதாவது பொறாமையினுடைய அதாவது என்வியஸ்னஸ். எக்ஸாம்பிள் நம்ம துரியோதனனை எடுத்துக்கலாம். அவன்கிட்ட எல்லாமே இருக்கு, ஆனா அடுத்தவர்கள்கிட்ட வேற எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு மனப்பக்குவம் இல்லையா அவனுக்கு. பொறாமையினுடைய பொறாமை என்பது அவன்கிட்ட இருக்கே என்கிட்ட இல்லையன்றது அது சாதாரண பொறாமையினுடைய லெவல். ஆனா நம்ம கிட்ட எல்லாமே இருந்தாலும் அடுத்தவர்கள் கிட்ட எதுவுமே இருக்கக்கூடாது, அப்படி அந்த மாதிரியான எண்ணம், அதுதான் மக்ஷரம்னு சொல்லி. சோ நீர்மக்ஷரமாக இருப்பதற்கு நாம கண்டிப்பா பழகி கொள்ள வேண்டும். சோ நீர் என்றால் இல்லை, அதாவது பொறாமையற்ற குணத்தை நாம கண்டிப்பா வளர்த்தோம். தட் இஸ் ஒன் ஆஃப் த குவாலிட்டி ஃபார் எ பியூர் டிவோட்டி. சோ ஈவன் இந்த பக்தியிலே கூட வந்து ஒருத்தர் ஒரு டிவோட்டி மேல போயிட்டா ஒரு டிவோட்டி இன்னும் நம்ம அதுல அடையலையேன்ற அந்த கம்பேரிசனே வரவே கூடாது. அவரவர்களுடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு, அவரவர்களுக்கும் கிடைக்க பெறக்கூடிய பாதைக்கு ஏற்றவாறு அவர்களும் வந்து அதை வந்து உணர்தலை கொண்டு அவங்களுடைய பக்குவமான முறையில அவங்களுக்கு என்ன பக்குவத்துல வந்து அவங்களால பக்தி செலுத்த முடியுமோ அவ்வாறுதான் அவர்கள் செயல்பட முடியும் இல்லையா? அப்படி இருக்கும்போது ஏன்னா ஒருத்தருடைய புரிதல் என்பது வேறுபட்ட நிலை. ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய ஞானத்தினுடைய லெவல் அடுத்தவர்களுக்கு அதே நிலையில இருக்கணும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது, அது தவறு இல்லையா? சோ மனிதனாக பிறந்தவனுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கக்கூடிய பற்கள் வந்து அதாவது காய்கறிகளையும் வந்து பழங்களையும் உண்வதற்கான பற்கள் தான். ஆனா நாம அதையும் வந்து அதாவது சிங்கம் புலி சாப்பிடுற மாதிரி நாமளும் வந்து அந்த பற்களை உபயோகப்படுத்தி நாமளும் வந்து நான்வெஜ் சாப்பிடுறோம். சோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருடைய இயற்கைக்கேற்றவாறுதான் இந்த உடல் அமைப்புமே வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதை நாம் அவ்வாறே நாம உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டும். இதுவரைக்குமே எந்த ஜீவன்களுமே வந்து அதாவது மனிதர்களை தவிர பிற ஜீவன்கள் எல்லாம் they have not gone against nature. அதனால அவங்களுக்கு அதுல எந்த ப்ராப்ளமே கிடையாது. they are always towards the nature தான். ஆனா நாம மட்டும்தான் we are against nature. நமக்கு என்ன தோன்றதோ நமக்கு எது பிடிக்குமோ அதுதான் நாம செய்யறோம் இல்லையா? சோ அதனால நம்முடைய தவறுகளுக்காக நாம் என்ன பண்றோம், பிற்காலத்துல கடினமான சூழலை வந்து எதிர்கொள்வதற்கு நம்மளை தயார்படுத்திக் கொள்கிறோம். மேலும் இந்த பௌதிக உடல்கள் மனிதர்களாக இருந்தாலும் சரி, விலங்குகளாக இருந்தாலும் சரி, இதனுடைய இருதயத்திலையுமே பரமாத்மா, இவன் பன்றியினுடைய இருதயத்திலுமே பரமாத்மா இருக்கிறார் இல்லையா? அதே மாதிரி ஒரு செடி மரம் கொடியில கூட வந்து பரமாத்மா இருக்கின்றார் ஆனா அதுல வந்து நமக்கு கான்சியஸ்னஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. சோ நமக்கு மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய அளவுக்கு கான்சியஸ்னஸ் வந்து கிடையாது, விலங்குக்கு இருக்கக்கூடிய அளவுக்கு கான்சியஸ்னஸ் வந்து
இந்த மரஞ்செடி கொடிகளுக்கு கிடையாது, ரொம்ப ரொம்ப லோ. அதனாலதான் நம்ம வெஜிடபிள்ஸ் வந்து அதை வந்து நம்ம பிரசாதமாக மாற்றி நாம சாப்பிட்டோம்னா அந்த சிறிய பாவத்துல இருந்து கூட நமக்கு வந்து விலக்கு கிடைக்கிறது. எதற்கு பிரசாதத்தை நம்ம சுவீகரிக்க வேண்டும்? பாவமற்ற உணவை நாம வந்து சுவீகரிக்கணும். அதுக்காக தான். இன்னும் பாவத்தை செய்யாம இருக்கக்கூடிய மார்க்கத்தையும் நாம பெறுவோம். அந்த மாதிரி பாவமற்ற உணவை நாம வந்து சுவீகரிக்கும் பொழுது நாமும் மனசுல வந்து தூய்மை அடைகிறதுக்கான ஒரு பாக்கியத்தை நாம பெறுவோம் இல்லையா? அதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்பாவது வெஜிடபிள் லைஃப் இந்த சைக்கிள் நம்ம போட்டுக்கணும். நீரிலிருந்து நீர்வாழ், அதாவது உயிரினங்கள், நீர்வாழ் உயிரினங்கள்ல இருந்து நம்ம தாவரங்கள், தாவரியல், அடுத்து தாவரியல்ல இருந்து நம்ம வந்து புழு பூச்சி அதாவது இன்செக்ட்ஸ் இல்லையா, புழு பூச்சி, அதுக்கு அடுத்து வந்து பறவைகள், பறவைகள்ல இருந்து விலங்குகள், விலங்குகள் இருந்து தான் மனிதனை. இப்படி ஒவ்வொரு ஜென்மத்திலையுமே வந்து நம்ம இந்த பரிமாணங்களை எடுத்துக்கொண்டு வருகின்றோம். ஆனா ஒன்றிலிருந்து ஒன்று பிறந்தது கிடையாது. எவ்வாறு குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன் என்பது தவறான கூற்று. அதை நாம இந்த இடத்துல போடக்கூடாது. ஸோ ஹைலி டெவலப்டு ஃபார்ம் இஸ் த ஹியூமன். நமக்கு மட்டும்தான் 6வதாக ஒரு அறிவை கொடுத்திருக்கார் பகவான். அதனால்தான் நாம் மாற்றக்கூடிய செயல்களை வந்து அந்த புத்தியை உபயோகப்படுத்தி செய்யணும்னு சொல்றார். அவ்வாறு நம்ம புத்தியை உபயோகப்படுத்தி செய்யாமல் போனால் பாவ பலங்களுக்கு நாம வந்து கட்டுப்படுகின்றோம். நமக்கு மட்டும்தான் கர்ம பலனே, பிற உயிர் வாழிகளுக்கு கர்ம பலனே கிடையாது. ஸோ அவர்களுக்கு வந்து அந்த இன்டெலிஜென்ஸை கொடுக்கல, நமக்கு தான் அந்த இன்டெலிஜென்ஸ் கொடுத்திருக்காரு இல்லையா? அந்த பகுத்தறிவை உபயோகப்படுத்தி ஞான தீபேனா, நம்ம ஹிருதயத்துல இருந்து கொண்டு ஞானத்தையும் அவர் வந்து ஏற்றுகிறார். அதை நாம வந்து கண்டிப்பா உபயோகப்படுத்தி இந்த வாழ்க்கையில நன்னிலை அடைவதற்கான மார்க்கம் எதுன்றதை நாம தேடிக்கொள்ள வேண்டும். The living beings activities are performed within the body through the movements of different kinds of air இல்லையா? பிராணவாயு இல்லையா, பிராணா, வயானா, சமானா, உதானா இல்லையா, அடுத்து அபானா. இந்த 5 வாயுக்கள் மேஜர் வாயுக்கள். இந்த 5 வாயுக்கள்ல தான் அந்த ஹிருதயத்துல வந்து இந்த ஆத்மா வந்து மிதந்துன்னு இருக்கு அப்படிங்கிறது வந்து 2nd சாப்டர்ல நம்ம படிச்சிருக்கோம். மேலும் ஒவ்வொரு வாயும் வந்து ஒரு பாகத்துல, பிராணாண்டா தலைக்கு மேல, அதாவது இடுப்பு பகுதியில ஒரு வாயு, உடல் முழுவதும் பரவக்கூடிய ஒரு வாயு இருக்கு. அதனால்தான் இந்த ஆத்மா சிறியதாக இருந்தாலும் அதனுடைய உணர்வினுடைய வெளிப்பாடு இந்த உடல் முழுவதுமே பரவி இருக்கிறது. மேலும் இன்னும் செகண்டரி வாயுக்கள் கூட உண்டு, 7. டோட்டலா 12 வாயுக்கள் இருக்கு. ஆக்சுவலி எதுல படிச்சோம் நம்ம? NOAல படிச்சோமா? எனக்கு ஞாபகம் இல்ல. 12 வாயுக்கள் இருக்கு. இந்த யோகிஸ் ஜென்ரலி நீங்க படிக்கலனாலும் மீண்டும் படிப்பீங்க, அதை பத்தி நீங்க வரி பண்ணிக்க வேண்டாம். சோ யோகி எனக்கு தெரிஞ்சு NOAல உங்களுக்கு தான் நான் சொல்லி கொடுத்த மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம். ஜென்ரலி ஸ்டடி ஹவு டு கண்ட்ரோல் த ஏர். யோகிகள் வந்து இந்த 5 விதமான வாயுக்களை வந்து தங்களுடைய கட்டுக்குள்ள வைக்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டி அவங்களுக்கு உண்டு. அதை பயிற்சி செய்கிறார்கள். The soul is supposed to raise from one circle of air to another until it rises to Brahma Randra, the highest circle. So அந்த highest circle வந்து பாத்தீங்கன்னாக்கா, ஸோ இந்த வாயுக்கள் நம்ம உடல்ல போகக்கூடிய, அதாவது சுத்தின்றே இருக்கக்கூடிய இந்த வாயுக்களை வந்து ஒருநிலைப்படுத்தி இல்லையா, ஒருநிலைப்படுத்தும் பொழுது ஆத்மாவும் வந்து ஒருநிலைப்படும் இல்லையா. இந்த பிரம்ம ரந்திரா அப்படிங்கிற நிலை வந்து ஹையஸ்ட் நிலை. சில இந்த யோக பயிற்சிகள்ல இதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. சில பேருக்கு வந்து இங்க சகஸ்ராரா அப்படிங்கிறது ஒரு சக்கரம் இருக்கு. அதாவது யோக நிலை பார்க்கும்போது நம்ம உடல்ல வந்து 7 சக்கரங்கள் உண்டு. சோ ஆக்ஞா சக்கரம் இது. இங்க வந்து விசுத்த நாடி இல்ல, ஆத்மா அநாத்த சக்கரா. ஒரு நிமிஷம் எல்லாத்தையும் ரீகலெக்ட் பண்றது கொஞ்சம். இந்த ஆக்ஞா சக்கரம் வந்து இந்த 2 கண்களுக்கு மத்தியில வர்றது வந்து ஆக்ஞா சக்கரம். இங்க ஹிருதயத்தாண்டா வர்றது வந்து அநாத்த சக்கரம். அடுத்து வந்து தொப்புளாண்ட வர்றது வந்து நேவல் கிட்ட வந்து மறந்து போயிடுச்சு எனக்கு, ரொம்ப வருஷம் ஆச்சு அது. ஒரு நிமிஷம். 7 சக்ராஸ். ஸோ ஒவ்வொரு சக்கரத்துலயுமே நம்ம இந்த பிராணாயாமம் நம்ம பண்றோம் இல்லைங்களா, ஒவ்வொரு சக்கரத்திலயுமே நம்ம நிறுத்தி வந்து பிராணாயாமம் எடுத்துட்டு வரணும். தட் இஸ் த ரைட் வே ஆஃப் இன்ஹலேஷன். ஆனா நம்ம அப்படி கிடையாது, இப்படி நம்ம பண்ணிடுறோம். இது உண்மையிலே பிராணாயாமா கிடையாது. பட் இஸ் நாட் அ பிராணாயாமா. ஸ்டெப் பை ஸ்டெப் வி நீட் டு கோ அண்ட் கம். ஒரு சக்கரத்துக்குமே நம்ம பாஸ் பண்ணணும். ஆனா அதை வந்து நல்லா சொல்லி கொடுக்குறவங்க இருக்கணும். ஸோ தட் டைப் ஆஃப், அப்போ அந்த பியூரிஃபிகேஷன் 7 சக்ராஸ் வந்து எனர்ஜி லெவல்ஸ் எல்லாமே ஞான யோக. அந்த சுவாதிஷ்டானா, எஸ், அநாதா, சுவாதிஷ்டானா. அடுத்து வந்து மூலாதாரம் கீழே இருக்கிறது வந்து அந்த ஸ்பைனல் கார்ட் டிப்ல வந்து மூலாதாரம்னு சொல்லுவோம் நம்ம. ஸோ அதுதான் ரூட் சக்கரம். அடுத்து சுவாதிஷ்டா வந்து நம்ம
இந்த நாவலுக்கும் அந்த மூலாதாரத்துக்கும் மத்தியில இருக்கிறது வந்து சுவாதிஷ்டம். அங்கே ஒவ்வொரு இதுக்குமே வந்து அதிதேவதைகளும் உண்டு இந்த சக்கரங்களுக்கு. அடுத்து நேவல்ல இருக்கிறது தான் வந்து மணிப்புரா. இந்த ஹிருதயத்தாண்ட இருக்கிறது வந்து அனாதா. இது வந்து விஷுத்த நாடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி விஷுத்தா. இது வந்து ஆக்ஞா சக்கரம், இங்க சகஸ்திராரா. அந்த இதுல சொல்லி கொடுக்கும் பொழுது அந்த யோகாசனங்கள் இதெல்லாமே தியான பயிற்சிகள் செய்தவங்க கண்டிப்பா இந்த லோட்டஸ் இது வரும்ன்றதையும் வந்து அவங்க சொல்லி கொடுப்பாங்க. யூ வில் ஃபீல் த எனர்ஜி லெவல்ஸ். இந்த இடத்துல ஒரு வைப்ரேஷன் கண்டிப்பா உங்களுக்கு வரும், இந்த உச்சிலையும் வரும். அடுத்து இந்த இங்கேயும் இது ஜென்ரலா எல்லாருக்குமே வந்து எனேபிளா இருக்கக்கூடிய ஒன்றுதான் இந்த இங்க யூ வில் ஃபீல் எனர்ஜி லெவல்ஸ் ஹெவி. ஆக்னியா சக்கரத்துல வந்து எனர்ஜி லெவல்ஸ் இருக்கும். அதே மாதிரி வந்து அது ஹெவினஸா தெரியும். ஸோ அந்த இடத்துல பிரகாசம் எல்லாம் வர்றது கிடையாது. நாமளா இமேஜினேஷன் பண்ணிக்கிறது தான் பிரகாசம், வெளிச்சத்தை பார்க்கணும் அப்படின்னு நாம இமேஜினேஷன் பண்றது. தியான பயிற்சியில அப்படிதான் சொல்லி கொடுக்கறதே, அது தவறு. அந்த மாதிரி நம்ம வந்து இமேஜின் பண்ண வேண்டியதே கிடையாது. யூல் ஃபீல் ஹெவினஸ், எனர்ஜி லெவல்ஸ். இப்ப நாம கூட கடவுளை சேவிக்கும் பொழுது இந்த 2 கைகளுடைய இந்த சென்டர் பாகத்துல வந்து நம்ம சேவிக்கும் பொழுது யூ கேன் ஃபீல் தட் எனர்ஜி லெவல்ஸ். ஸோ அது வந்து பயிற்சி செய்யதான் வரும். ஸோ இந்த மாதிரி தியான பயிற்சிகள், ஸோ ஞான யோகத்துல எல்லாமே இந்த மாதிரியான நிலைகள் உண்டு. அதனால இந்த வாயுக்கள் எல்லாமே வந்து இந்த உடற்பயிற்சி, இந்த பிரம்ம ரந்திரா என்பது இந்த உச்சியில இந்த சகசிரார இதுதான் சொல்றது ஹையஸ்ட். ஸோ யோகிகள் எல்லாம் அவங்களுடைய உயிர் வந்து இந்த இடத்துல இருந்துதான் விடுவாங்க. ஸோ தே வில் பாஸ் த்ரூ இல்லையா. அவங்க இந்த சக்கரத்தின் வழியாக அவர்கள் வந்து இட்டு செல்வார்கள். ஸோ அதற்கு பயிற்சி இந்த 5 வாயுக்களை வந்து அவங்க கட்டுப்படுத்துவாங்க. ஸோ ஹையஸ்ட் பர்ஃபெக்ஷன் ஆஃப் சச் சேஞ்சஸ். நமக்கு அதெல்லாம் வேண்டாம் இல்லையா, நமக்கு அதெல்லாம் தெரியாது, நமக்கு சொல்லி கொடுக்குறவங்களும் கிடையாது. கூடு விட்டு கூடு பாயறது இதெல்லாமே உண்டு. ஓர் உடலை விட்டு இன்னொரு உடலுக்கு செல்வார்கள். ஸோ இந்த மாதிரி வந்து அந்த செயல்கள் எல்லாம் அவங்களால மட்டும்தான் செய்யும். அஷ்ட மிஸ்டிக் யோகாஸ் அப்படின்னு அஷ்ட சித்திகளை பெற்றிருப்பவர்கள். But the highest perfection of such changes occurs only when the living entity is able to give up material body altogether இல்லையா. அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து இந்த உடலை விட்டு போகணும்னா, பக்குவம் அடையணும்னாக்கா இந்த உடலை விட்டு செல்லும் பொழுதுதான் நமக்கு அது வந்து கண்டிப்பா அமையப்பெறும். சில பேர் கூடு விட்டு கூடையும் பாய்ந்து செல்லக்கூடிய பக்குவம் உண்டு. அனிமா லகிமா இல்லையா, இந்த மாதிரியான சித்திஸ் எல்லாமே அவங்க அடைஞ்சிருப்பாங்க. So here in the material world, material nature forces living entity to change his body. ஆனா நார்மலா நாம எல்லாருமே பக்தி கொள்றவங்க, நமக்கு இந்த மாதிரி சித்திகள் எல்லாம் தெரியாது. வெறுமனா பக்தி மட்டும்தான் பண்ண தெரியும். அதனால நமக்கு என்ன ஆசைகள் இருக்கோ இந்த பிரபஞ்சத்துல, நாம வந்து பௌதிக இயற்கையில எதையெல்லாம் நாம வந்து சுகிக்கணும்னு நினைக்கிறோமோ அதற்கேற்ற ஒரு உடலை தான் நாம வந்து அடுத்த ஜென்மத்துல அடைவோம் இல்லையா. So that is the desires are represented in various species of life. அதாவது கிருமிகள் இல்லையா, அதுக்கப்புறம் வந்து மோஸ்ட் பர்ஃபெக்டட் ஹியூமன் பாடிஸ் வரைக்குமே நம்ம கண்ணுக்கே புலப்படாத, அதாவது இந்த வைரஸ் பாக்டீரியா அதுல இருந்து நம்ம இவ்வளவு பெரிய ரூபத்தை கொண்டிருக்கக்கூடிய இந்த மனித ரூபம் வரைக்குமே. ஸோ அதுலயும் வந்து ஹையஸ்டா யாரு, நமக்கு மேல இருக்கிறது யாரு, தேவர்கள். அவங்கள விட தேவர்கள், அவங்களோட பெரியவங்க யாரு, பிரம்மா முதற்கொண்டு இல்லையா. அது வரைக்குமே வந்து இந்த உயிர் வாழ் வந்து ஆசைகள், these desires are represented. அதனுடைய வெளிப்பாடுதான் வந்து இந்த மாதிரியான ரூபங்களை எல்லாம் நாம வந்து அடைகின்றோம். So all these living entities have bodies composed of matter இல்லையா. வெவ்வேறு ரூபத்துல வந்து இது ஜடத்தினால் ஆனதுதான். இந்த சேதனமாக அந்த ஜீவன் வந்து குடிக்கொள்கின்றது. ஆனால் இதையெல்லாம் பார்க்கக்கூடிய இது எவ்வாறு ஒரு புத்தியுள்ள மனிதன் வந்து, நிதான புத்தியுடைய மனிதன் எவ்வாறு நோக்குவான் என்றால், இந்த பௌதீக உடல் தான் வந்து வெவ்வேறு ரூபங்களை தவிர இதுல குடிக்கொண்டிருக்கக்கூடிய ஆன்மா வந்து ஒன்றுதான், அவன் ஒருவனே. அதுல வந்து ஆண் பெண் எந்த ஒரு பேதமே இருக்காது. ஸோ there is no difference actually. நாம ஒரு ஆணாகவோ பெண்ணாகவோ எவ்வாறு பிறக்கின்றோம் என்றால் நம்முடைய ஆசையால். நமக்கு யார் மீது வந்து எந்த விதமான, ஃபார் எக்ஸாம்பிள் எவ்வாறு பரத மகாராஜா வந்து அவ்வளவு ஆசரிஸ் பண்ணினும் அந்த கருணையால் வந்து அந்த மான் மீதே அவர் வந்து அவர் மானை பற்றியே நினைத்து கொண்டிருந்ததால் தான் அடுத்த ஜென்மத்துல அவர் மானாக அவதரித்தார். அது போல நாம எதை நினைக்கிறோமோ, நமக்கு வீட்டுல இருக்கக்கூடிய பெட்டு டாக் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னுட்டு நினைச்சோம்னு வச்சுக்கோங்க, அடுத்த ஜென்மம் நமக்கு நாய் தான். அதனால எதன் மீது நாம வந்து அதிகமாக அதாவது மோகத்தை கொள்கின்றோமோ, எதிர்பார்ப்பை கொள்கின்றோமோ, அட்டாச்மெண்ட் வச்சுக்கிறோமோ, அதுவாகத்தான் நம்ம வந்து அடுத்த ஜென்மம். ஸோ அதாவது ஆணுக்கு எப்பவுமே இந்த ஜெண்டர் ஆப்போசிட் வந்து அட்ராக்ஷன் உண்டு இல்லையா.
சோ அந்த மாதிரி ஒரு நிலை வந்து நாம வந்து இருந்தோம் என்றால், ஆணுக்கு பெண்ணே வந்து விருப்பமாக இருந்தாலும், பெண்ணுக்கு ஆணே விருப்பமாக இருந்தாலும், அடுத்த ஜென்மம் என்று இருந்தால் அவர் ஆணாகவும் பெண்ணாகவும் வந்து கண்டிப்பாக பிறவி எடுப்பார்கள். அதனாலதான் நம்ம வந்து இந்த மாதிரி இந்த பிசிக்கல் ஸ்ட்ரக்சருக்கு நாம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது இல்லையா. ஆத்ம ரூபத்தை மட்டும்தான் நாம நேசிக்கணும், அன்பு கொள்ள வேண்டும் இல்லையா. நம்மளால் ஆன உதவியை வந்து அடுத்தவர்களுக்கு செய்ய வேண்டும், பக்தி கொள்ள வேண்டும், இறைவன் தாழ் நம்முடைய சமர்ப்பணத்தை அவருக்கு சமர்ப்பிக்க வேண்டும். ஒரு குரு என்றவரிடத்தில் நம்ம தீட்சை பெற்றால் அவருக்கு அவர் சொன்ன அந்த வேர்ட்ஸை கடைசி வரைக்குமே வந்து அந்த ஓத்தை வந்து எடுத்துட்டு போகணும். யூ ஆர் டேக்கிங் எ வாவ் இல்லையா. இப்ப இனிஷியேஷன் எடுக்கும் பொழுது அங்க ஒரு நம்ம வந்து ஒரு நமக்கு சொல்லுவாங்க, இதெல்லாம் வந்து நம்ம சொல்லணும், திருப்பி சொல்லுவோம் இல்லையா, வழிமொழிவாங்க. அதை வந்து நம்ம அப்படியே ஏற்றுக்கொண்டு கடைசி வரைக்கும் நாம் விட்டு செல்ல வேண்டும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. குருவுக்கு கொடுத்த வார்த்தையை நாம் என்றைக்குமே அதாவது மீறல் ஆகவே ஆகாது. ஸோ வி ஷுட் ஆல்வேஸ் ஃபாலோ தட் ஆக்சுவலி. ஸோ அதனால நம்ம இந்த மாதிரியான நிலைகள் எல்லாத்தையுமே நாம பார்க்கிறோம். ஒருவர் வந்து பன்றி உருவத்தையோ மனித உருவத்தில தெய்வீகமான உருவத்தை அடைவதெல்லாம் அவன் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றவாறுதான் அவனுக்கு கிடைக்கப்பெறும். ஸோ பகவத்கீதால 7.19 வந்து ஒரு மனிதன் பக்குவம் அடைவது யாருன்னா பகவானை, அதான் மன்மனா மவ மத் பக்தோ, அந்த ஸ்லோகம் படிச்சோம் இல்லையா, அதுதான் நினைக்கிறேன். இது எனக்கு தெரிஞ்சு இல்ல, பகுனாம் ஜென்மனாம் அந்தே இல்லையா. சோ அநேக ஜென்மங்கள் பற்பல பிறவிகள் எடுத்திருந்தாலும் சோ ஞானாவாம் மாம் பிரபத்தியதே, அதாவது எப்படிப்பட்ட ஞானத்தை அவன் பெற்றிருக்க வேண்டும், என் பாதங்களில் சரணடைந்தால் அவன் வந்து வாசுதேவா, எவ்வாறு அவன் சரணாகதி அடைவான், எல்லாம் வல்ல இறைவனே அனைத்தும் என்று அவன் உணர்ந்து என் பாதங்களில் தம்ம சரணடையும் கூடிய அத்தகையவனே மகாத்மாவாகின்றான். அவ்வாறு அத்தகைய பிறவி வந்து மிகவும் அரிதானது என்று இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. So if one does not come to the point of knowing that living entities are eternal இல்லையா, ஒருவர் இந்த ஆத்மா வந்து பகவானுடைய பின்ன பகுதிகள் என்பதை அறியாமல், நித்தியமானவென்று தெரியாமல் இருந்தால் கடைசி வரைக்குமே அவன் பௌதிகத்திலே வந்து உழண்டு கொண்டு மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கக்கூடிய அத்தகைய செயலில் அவன் ஈடுபடுவான். சோ ஈவன் ஒருவன் வந்து முக்தி பெற்றாலும் அந்த பிரம்மஜோதியில் சென்றாலும் அவன் மீண்டும் தவறி விழுவதற்கான அந்த இது உண்டு. ஒன் மஸ்ட் ஃபால் டவுன். ஏன்னா அங்கே சென்றாலும் கூட வந்து அவனுடைய இலக்கு என்ன, அதுவும் வந்து பகவானோட இணைந்து விட வேண்டும், இனிமே இந்த கஷ்டங்கள் எல்லாம் வேண்டாம் நமக்கு இல்லையா. சோ அப்படி பௌதிக லாபம், அந்த மாதிரியான லாபத்தை கொண்டு நாம செல்லவே கூடாது, பக்தி கொள்ளணும். சோ பிரம்மஜோதியில் கலந்து விட்டால் அதற்கு மேற்பட்டு நம்ம பகவானுக்கு திருத்தொண்டு புரிவதற்கான மார்க்கம் எல்லாம் எதுவுமே கிடையவே கிடையாது இல்லையா. தட் இஸ் த ஃபுல் ஸ்டாப். சோ அப்போ நாம என்ன நினைக்கிறோம், இந்த உலகத்தினுடைய இம்சையிலிருந்து நம்ம வந்து வெளியேறி விட வேண்டும் என்றுதான் நாம நினைப்போம் இல்லையா. சோ இந்த தொல்லையிலிருந்து நமக்கு பேசிக்கலி நமக்கு தொல்லையை அனுபவிக்கிறதுக்கான அந்த பக்குவம் கிடையாது, அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவமே கிடையாது. எங்கேயாவது இருந்தாலும் நிம்மதியா இருக்கணும்பா அப்படிதான் நாம நினைப்போம் இல்லையா. சோ அதுதான் இலக்கே. அதனால பிரம்ம ஜோதியில கலந்து விட்டால் இனிமே நம்ம வந்து எந்த வேலையுமே செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது இல்லையா. அப்படிப்பட்ட ஒரு பக்குவத்தை நாம ஏற்பதால் மீண்டும் தவறி விழுவதற்கும் கூட அதுல வந்து சான்சஸ் உண்டு என்று சொல்லப்படுகின்றது. பிரபுபாதருடைய எழுத்துக்கள்ல இருந்து இதை நாம புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். சோ மந்திர பிரம்ம ஜோதிர் வந்து பகவானுடைய திருரூபத்திலிருந்து பிரகாசிக்க கூடியதுதான் இல்லையா. அதுல போய் ஒரு பேட்ச் ஒர்க் மாதிரிதான் நம்ம ஒட்டின்னு இருக்கோம். சோ ஆனா எந்நேரமும் வந்து அங்கேயே இருப்போன்றதுக்கான கேரண்டியும் கிடையாது, தவறி விழுவதற்கான மார்க்கம் உண்டு. எஸ், நெக்ஸ்ட் வாசிங்க வடிவகரசி மாதாஜி இங்க இருந்து. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பஞ்சாங்க பிரணாம் மாதாஜி. பிரணாம். பூத உடலையும் பௌதீக ஆகாயத்தையும் விட்டு விலகி இறைவனின் ஆன்மீக ராஜ்யத்தை அடைய வேண்டுமென மனிதன் இம்மந்திரத்தில் பிரார்த்திக்கிறான். பூத உடல் சாம்பலாவதற்கு முன் தான் புரிந்துள்ள நற்செயல்களையும் தியாகங்களையும் பிரபு தம் நினைவிற்கொள்ள வேண்டுமென்று அவரிடம் பிரார்த்திக்கிறான். இந்த பிரார்த்தனை அவன் மரணத்தை சந்திக்கும் சமயத்தில் தன் கடந்த கால செயல்களையும் இறுதி நோக்கத்தையும் பற்றிய முழு உணர்வுடன் செய்யப்படுகிறது. முழுவதுமாக பௌதீக இயற்கையின் பிடியில் இருப்பவன் மரணமடையும் நேரத்தில் பூத உடலில் தான் செய்த பாவ காரியங்களை எல்லாம் நினைத்துக் கொள்கிறான். அதன் பலனாக மரணத்திற்கு பின் வேறொரு உடலை பெறுகிறான். இந்த உண்மையை பகவத்கீதை உறுதி செய்கின்றது. யம் யம் வாபி ஸ்மரன் பாவம் தியஜதி அந்தே கலேவரம் தம் தம் ஏவைத்தி கௌந்தேய சதா தத் பாவ பாவித.
உடலை விடும்போது எந்த உணர்வு நிலையை ஒருவன் எண்ணுகிறானோ சந்தேகமின்றி அந்த நிலையை அவன் அடைகிறான். பகவத்கீதை 8.6. இவ்வாறாக உயிர்விடும் பிராணியின் இயல்புகளை அதன் மனம் அடுத்த பிறவிக்கு எடுத்துச் செல்கிறது. மன வளர்ச்சி பெறாத சாதாரண விலங்குகளைப் போல் அல்லாமல் மனிதன் தன் வாழ்வில் நடைபெற்ற நிகழ்ச்சிகளை இரவில் கனவு காண்பது போல் மீண்டும் எண்ணி பார்க்க முடியும். ஆகையால் அவன் மனம் எப்போதும் ஜட இச்சைகளால் நிரம்பி இருக்கின்றது. அதனால் அவன் ஆன்மீக உடல் பெற்று ஆன்மீக உலகை அடைய முடியாமல் போகின்றது. ஆனால் பக்தி தொண்டாற்றுவதன் மூலம் பக்தர்களுக்கு கடவுளிடம் அன்பு வளர்கிறது. மரணமடையும் நேரத்தில் தான் தெய்வ தொண்டுகளை பற்றி பக்தன் எண்ணாமல் போனாலும் இறைவன் அவனை மறப்பதில்லை. பக்தனின் தியாகங்களை இறைவனுக்கு நினைவுபடுத்துவதற்காக இம்மந்திரம் சொல்லப்பட்டுள்ளது. நினைவுபடுத்தப்படாவிட்டாலும் தன் புனித பக்தர்களின் தொண்டை அவர் மறப்பதில்லை. பக்தர்களுடனான தம் நெருக்கமான உறவை பகவான் பகவத்கீதையில் தெளிவாக விவரிக்கிறார். மிகவும் மோசமான முறையில் ஒருவன் செயலாற்றுவதாக தோன்றினாலும் கூட அவன் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருந்தால் அவனை புனிதமானவனாகவே கருத வேண்டும். ஏனெனில் அவன் தக்க முறையில் நிலை பெற்றிருக்கின்றான். வெகு சீக்கிரமே அவன் நல்லவனாகி நித்தியமான அமைதியை அடைகிறான். குந்தியின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக தெரிவிப்பாயாக. பிரித்தாவின் மகனே, என்னிடம் சரணடைபவர்கள் யாராவது இழிந்த பிறவியினராய் இருந்தாலும் பரமகதி அடைய முடியும். அப்படி இருக்க துன்பமயமான தற்காலிகமான இந்த உலகில் என்னுடைய அன்பு தொண்டில் ஈடுபட்டிருக்கின்ற அந்தணர்களும் நல்லோரும் பக்தர்களும் புனிதமான அரசர்களும் மேலும் எவ்வளவு சிறந்தவர்கள் உனது மனத்தை எப்பொழுதும் என்னை பற்றிய சிந்தனையிலே ஈடுபடுத்தி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. என்னில் ஆழமாக ஈடுபட்டு நிச்சயமாக நீ என்னிடம் வருவாய். பகவத்கீதை 9.30-34. இந்த பதங்களை ஸ்ரீல பக்தி வேதாந்த தாக்கூர் இவ்வாறு விளக்குகிறார். மகான்கள் காட்டியுள்ள பாதையில் செல்லும் பக்தனை அவன் சீரற்றவனாய் இருந்தாலும் ஒப்புக்கொள்ள வேண்டும். சீரற்ற என்ற சொல்லின் சரியான பொருளை நாம் அறிய வேண்டும். கட்டுப்பட்ட ஆத்மா 2 காரியங்களை கவனிக்க வேண்டியதிருக்கின்றது. அதாவது உடலை காப்பாற்றிக் கொள்ளும் அதே சமயம் ஆத்ம ஞானம் பெற முயற்சிக்க வேண்டியதாகின்றது. சமூக அந்தஸ்து, மன வளர்ச்சி, சுத்தம், நோன்புகள், உடல் நலம், வாழ்வு போராட்டம் இவையெல்லாம் உடலை வாழ வைப்பதற்காக ஏற்பட்டவை. ஆத்ம ஞானம் பெறுவதற்கான நடவடிக்கைகள் பகவானுக்கு செய்யும் பக்தி தொண்டில் மேற்கொள்ளப்படுபவை. கட்டுப்பட்ட ஆத்மா உடலை பேணுவதை விட முடியாததாகையால் இவ்விரண்டு வகையான செயல்களும் ஒரே சமயத்தில் இணையாக நிகழ்த்தப்பட வேண்டியுள்ளது. ஆனால் பக்தி தொண்டு அதிகமாக ஆக உடலுக்கான தொண்டுகள் அதே அளவில் குறைந்து கொண்டே போகின்றன. பக்தி தொண்டு சரியான அளவை எட்டாதவரை உலக பற்று அவ்வப்போது தலை தூக்க கூடும். ஆனால் இந்த உலக பற்று எப்போதும் நீடிக்கும் என்று எண்ணுவதற்கு இல்லை என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏனெனில் இறைவனின் கருணை இதை மிக விரைவில் முடிவிற்கு கொண்டு வரும். ஆகையால் பக்தி தொண்டு மட்டுமே சரியான வழி. அவ்வப்போது ஏற்படும் உலகப்பற்று ஆத்ம ஞானம் பெறுவதற்கு தடையாகாது. அருவவாதிகள் பக்தி தொண்டாற்றும் வாய்ப்பை பெறுவதே இல்லை. ஏனெனில் அவர்கள் இறைவனின் பிரம்மஜோதி அம்சத்தில் பற்றுதல் கொண்டவர்கள். முந்தைய மந்திரங்களில் கூறப்பட்டுள்ளது போல் அவர்களால் பிரம்மஜோதியை கடக்க இயலாது. அதற்கு காரணம் இறைவனின் வியக்கத்துவத்தில் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. அவர்களது கருத்தெல்லாம் சொல் ஆராய்ச்சியிலும் வார்த்தை ஜாலங்களிலும் மனதின் சிருஷ்டிகளில் மட்டுமே சம்பந்தப்பட்டுள்ளது. இதன் விளைவாக அருவவாதிகளின் உழைப்பு பயனற்று போகிறது. இதை பகவத்கீதையின் 12வது அத்தியாயம் உறுதி செய்கின்றது. 12வது அத்தியாயத்தில் 5வது ஸ்லோகம். இந்த மந்திரத்தில் கூறப்பட்டுள்ள வசதிகளையெல்லாம் பூரண சக்தியின் வியக்கத்துவத்தை அம்சத்தோடு தொடர்பு கொள்வதன் மூலம் பெறலாம். இறைவனுக்கு பக்தர்கள் ஆற்றும் பக்தி தொண்டு 9 வகையான உன்னத செயல்களை கொண்டது. பிரபுவை பற்றி கேட்டல், பிரபுவின் புகழ் பாடுதல், பிரபுவை நினைத்திருத்தல், பிரபுவின் பாத கமலங்களில் பணிதல், பிரபுவை பூஜித்தல், பிரபுவை பிரார்த்தித்தல், பிரபுவிற்கு தொண்டு செய்தல், பிரபுவுடன் தோழமை கொண்டிருத்தல், எல்லாவற்றையும் பிரபுவுக்கு அர்ப்பணித்தல். இந்த 9 கோட்பாடுகளும் ஒட்டுமொத்தமாகவே தனித்தனியாகவோ மேற்கொள்ளப்படும் போது பக்தன் பகவானோடு இடைவிடாது தொடர்பு கொண்டிருக்க உதவுகின்றன. இதனால் வாழ்வின் இறுதியில் பகவானை நினைவு கூர்வது எளிதாகின்றது. இந்த 9 கோட்பாடுகளில் ஒன்றை மட்டும் மேற்கொண்டு பகவானின் பக்தர்கள் பலர் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து பிரசித்தி பெற்றுள்ளார்கள். கேட்டலின் மூலம் ஸ்ரீமத் பாகவதத்தின் நாயகனாக மகாராஜா பரீட்சித், பகவானின் புகழ்பாடி ஸ்ரீமத் பாகவதத்தை கூறியுள்ள சுகதேவ கோஸ்வாமி, பிரார்த்தித்தலின் மூலம் அக்ரூரர்,
நினைத்தலின் மூலம் பிரகலாத மகாராஜ், பூஜித்தலின் மூலம் பிருது மகாராஜ், பிரபுவின் பாத கமலங்களை சேவித்தலின் மூலம் செல்வத்தின் தேவதையான லக்ஷ்மி, பிரபுவிற்கு நேரடியாக சேவை செய்து ஹனுமன், தோழமை மூலம் அர்ஜுனன், எல்லாவற்றையும் பகவானுக்கு அர்ப்பணித்து மகாராஜா பலி. இந்த மந்திரத்தின் பொருளும் வேத கீதங்களில் உள்ள அநேகமாக எல்லா மந்திரங்களின் கருத்தும் வேதாந்த சூத்திரத்தில் சுருக்கமாகவும் ஸ்ரீமத் பாகவதத்தில் விளக்கமாகவும் காண கிடைக்கின்றன. வேத ஞானம் எனும் மரத்தின் கனியான ஸ்ரீமத் பாகவதத்தில் இந்த மந்திரத்தின் உட்கருத்து மகாராஜா பரீட்சித்தும் சுகதேவ கோஸ்வாமியும் தம் சந்திப்பின் ஆரம்ப கட்டத்தில் நிகழ்த்தும் உரையாடலின் கேள்வி பதில் வடிவத்தில் விளக்கப்பட்டுள்ளது. இறை விஞ்ஞானத்தை பற்றி கேட்டாலும் கீர்த்தனமும் ஆன்மீக வாழ்வின் அடிப்படை கோட்பாடுகள் ஆகும். கேட்டலும் சுகதேவ கோஸ்வாமி தம் காலத்தில் வாழ்ந்த யோகிகளில் எல்லாம் தலை சிறந்த ஆன்மீக குருவாக திகழ்ந்தவர் ஆதலால் பரீட்சித் மகாராஜா அவரிடம் கேட்டறிந்து ஞானம் பெற்றார். மகாராஜா பரீட்சித்தின் முக்கியமான கேள்வியாவது, மனிதனாக பிறந்தவனின் முக்கியமான கடமை யாது? குறிப்பாக மரணமடையும் தருவாயில் அவன் செய்ய வேண்டியது என்ன? சுகதேவ கோஸ்வாமி இவ்வாறு விடையளித்தார். தஸ்மாத் பாரத சர்வாத்மா பகவான் ஈஸ்வரோ ஹரி ஸ்ரோதவ்ய கீர்த்திதவ்யச்ச ஸ்மர்த்தவ்ய சேச்சதாப்யம். எல்லா கவலைகளினின்றும் விடுபட விரும்புபவன் முழுமுதற் கடவுளான பகவானை பற்றி எப்போதும் கேட்டுக்கொண்டிருந்து அவரின் புகழ் பாடி அவரை தியானித்திருக்க வேண்டும். அவரே எல்லாவற்றையும் இயக்கும் உன்னத புருஷனும் இன்னல்களை போக்க வல்லவரும் எல்லா உயிர்களின் உயர் ஆத்மாவுமாக உள்ளார். பாகவதம் 2.15. மனித சமூகம் எனப்படுவது பொதுவாக இரவில் தூங்குவதும் பாலுறவு கொள்வதும் பகலில் இயன்ற அளவு பணம் சம்பாதிப்பதும் குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்குவதுமாக பொழுதை கழிக்கின்றது. இறைவனை பற்றிய பேசுவதற்கோ சிந்தனை செய்வதற்கோ அவர்களுக்கு நேரம் இருப்பதில்லை. கடவுளை எத்தனையோ விதங்களில் அவர்கள் நிராகரித்திருக்கின்றார்கள். முக்கியமாக அவரை அருவமானவர், அதாவது உணர்வற்றவர் என்று கூறி ஒதுக்கி விடுகின்றார்கள். ஆனால் வேத இலக்கியங்களான உபனிஷத்துக்கள், வேதாந்த சூத்திரங்கள், பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் ஆகியவற்றில் பகவான் உணர்வுள்ளவர், உயிருள்ள எல்லாவற்றிலும் தலையானவர் என்று பிரகடனம் செய்யப்பட்டுள்ளது. அவ்வாறு அவரது புகழ்மிக்க லீலைகள் அவரோடு ஒன்றியவை. எனவே மக்கள் லௌகீக அரசியல்வாதிகளையும் பெரிய மனிதர்கள் என்று சொல்லப்படுபவர்களையும் அவர்களின் அபத்தமான செயல்களையும் பற்றி கேட்பதையும் பேசுவதையும் தவிர்த்து ஒவ்வொரு கணத்தையும் வீணாக்காமல் பகவானின் சேவையில் செலவிடுவதற்கேற்றவாறு தம் வாழ்வை வடிவமைத்துக் கொள்ள வேண்டும். இத்தகைய இறை பக்தியை ஸ்ரீ ஈஷோபனிஷத் நமக்கு எடுத்துரைக்கின்றது. பக்தி தொண்டு செய்வதை பழக்கமாக்கி கொண்டால் அன்றி மரணத்தின் தருவாயிலுள்ள ஒருவன் உடல் சீர்கட்ட நிலையில் எதையும் எண்ணி பார்ப்பதோ தன் தியாகங்களை நினைவிற்கொள்ளும்படி இறைவனை பிரார்த்திப்பதோ எப்படி முடியும்? தியாகங்கள் என்றால் புலன் இச்சைகளை துறப்பது என்று பொருள். வாழ்நாளில் புலனுணர்வுகளை கடவுள் தொண்டில் ஈடுபடச் செய்வதே இந்த வித்தையை கற்பதற்கான வழி. இதற்கான பயிற்சி பலனை ஒருவன் தன் மரண காலத்தில் தக்கவாறு பயன்படுத்திக் கொள்ளலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி மியூட்ல இருக்கீங்க மாதாஜி. இந்த என்டையர் ஸ்லோகத்துல இருக்கக்கூடிய சாராம்சமா இந்த 4 வரிகள்ல தான் இருக்கு. அதாவது தியாகம் என்பது என்ன இல்லையா? நான் செய்த தியாகம், பகவானுக்கு திருத்தொண்டு. என்ன தியாகம் செய்தோம்? இந்த புலன்களை நாம இந்த பௌதீகத்துல இருந்து ஈடுபடாம அதுல இருந்து நாம எடுத்துட்டு எதுல விட்டுருக்கோம்? அதாவது ஸ்பிரிச்சுவல்ல விட்டுக்கிறோம் நம்ம இல்லையா? சோ வி ஆர் ஒன்லி சர்விங் த காட். இந்த புலன்களை எல்லாம் பக்குவப்படுத்துறோம். So we are restricting ourselves from the material activities இல்லையா? சோ கண் எதை வேணாலும் பார்க்கும். ஆனா பகவானுடைய ரூபத்தை காண்பதற்காக நாம என்ன பண்றோம்? மடை மாற்றிக் கொள்கின்றோம். இந்த நாவு எது வேண்டுமென்றாலும் பேசும். ஆனால் பகவானுடைய புகழை பாடுவதற்கு இந்த நாவை உபயோகப்படுத்துறோம். சோ நம்ம இதுல 6 type of things நம்ம செய்யக்கூடாது. NOIல படிச்சிருக்கோம் இல்லையா? அதிஹாரா, அதி ஆஹாரா, பிரஜல்பா இல்லையா? ஏதாவது பிரஜல்பா என்பது என்ன? காசிப்பிங், அடுத்தவங்களுடைய பற்றி அவதூறு பேசுறது. அதுக்கு கூட இந்த நாக்கு உபயோகப்படுது. அதை விடுத்துட்டு பகவானை பற்றி புகழ்வதற்கு இந்த நாவை நாம உபயோகப்படுத்தணும்னா இதெல்லாம் தான் இது தொண்டு. இதுதான் நாம செய்த தியாகங்களே. இதெல்லாம் ஆஸ்டாரிட்டிஸ் we are actually இல்லையா? இந்த புலன்களை எல்லாம் நம்ம பக்குவப்படுத்தாம கடைசி காலத்துல பகவானை நினைக்க முடியுமா? நாம் எதெல்லாம் அதிகபட்சமா நினைக்கிறோமோ அது மட்டும்தான் நமக்கு மரண காலத்துல கண்டிப்பா நினைவு போறோம். எதன் மீது நம்ம நாட்டம் இருக்கோ அது மட்டும்தான் நம்ம அந்த சமயத்துல வெளிப்படுத்த முடியும்.
அப்படின்னா நம்ம பகவானை வந்து மரணிக்கும் தருவாயில நம்ம பகவானை நினைக்கணும்னா அதற்கான பயிற்சியை வந்து நம்ம கண்டிப்பா செய்யணும். இந்த நவவித பக்தி ஆல்ரெடி சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? எல்லாமே ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் இல்லையா, அர்ச்சனம், வந்தனம், தாஷ்யம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம், பாதசேவனம், இத்தனையுமே இருக்கு. அதற்கு ஒவ்வொருத்தரும் வந்து எக்ஸாம்பிள்ஸும் நம்ம இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு பாகவதத்தினுடைய ரெஃபரன்ஸ்ல. அதனால நம்ம ஆற்ற வேண்டிய கடமைகள் என்ன எப்பொழுதுமே. எஸ் மாதாஜி, அட்மிட் பண்ணிக்கிறேன் மாதாஜி. பிருத்து மகாராஜரோட அந்த ஸ்டோரி என்னங்க மாதாஜி? மத்தவங்க எல்லாம் தான் வந்து புரியுது. என்னன்னா எனக்கு கூட தெரியாது. எனக்கு கூட தெரியாது மாதாஜி. ஐ திங்க் இப்போ இந்த 3rd கேண்டோல வராது, 4th கேண்டோல ஃபர்ஸ்ட்ல வருது மாதாஜி. பிருத்து மகாராஜ் வீட்டுல இடத்துல வந்து பிரளயம் வந்துடுறது ஒரு மாதாஜி. அவங்க மழையா பெய்யறது கிடையாது. ஒண்ணு அவர் ரொம்ப பூஜை புனஸ்காரம் எல்லாம் செய்வார். அதனாலதான் சொல்றாங்க அவர் ஒரு யாகம் வர பண்ணிருக்காங்க. அந்த யாகத்தை வந்து அஸ்வமேத யாகம் பண்ற சமயத்துல இந்திரன் நடுவுல வரான் எடுக்கிறதுக்கு. கடைசியில பகவானே வந்து இது பண்ணிடுறாரு. அதனால ரொம்ப வந்து பிரேயர்ஸ்கோசரம் வந்து சொல்றாங்க மாதாஜி பிருத்து மகாராஜ். பிரார்த்தனைகள் அது பண்ணி கடைசியில கொண்டு வந்துட்டாரு. அந்த நிலைமை சொல்ல ஆரம்பிச்சது, என்ன இந்த மாதிரி பண்றீங்க, துர்குணம் பண்றதுனால நான் இந்த மாதிரி ஒவ்வொரு இந்த 4th கேண்டோல வரும் உங்களுக்கு பகவத்கீதால. வந்து பாகவதத்துல வரும். அதுதான் நல்லா போயிட்டு இருக்கும் மாதாஜி. அதான் பிருத்து மகாராஜ். அதான் யாகங்கள், பூஜைகள், புனஸ்காரங்கள் எல்லாம் நிறைய வரும் மாதாஜி. அது ஒரு ஃபேமிலி ஹிஸ்டரி இருக்கு. ஆமா, ஃபேமிலி ஹிஸ்டரி ட்ரீ இருக்கு மாதாஜி அதுக்கு. அது மட்டும் எனக்கு தெரியும். அதுல இருந்து நமக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் கூட அதுல இருக்காங்க. லேட்டஸ்டா இருக்கக்கூடியவங்க எல்லாம் மாதாஜி உங்களுக்கு சொல்லுங்க. நம்மளுடைய இதுல நம்ம ஸ்லைட்ல கூட மாதாஜி கர்தம முனிவர் வந்து ஒரு பிரஜாபதி இல்லைங்களா மாதாஜி? பிரஜாபதியா பிரகஸ்பதியா? சோ அவங்கதான் அவங்களுக்கு பிறந்த அவதாரம் தான் வந்து கபில முனிவர், அவருடைய பிள்ளை. அப்போ அவங்கதான் வந்து தவம் பண்றதுக்காக போறாங்க, சாங்கிய யோகம் பண்றதுக்காக, தியானம் பண்றதுக்காக. அப்ப வந்து அவங்கதான் வந்து ஜடபரதரா வராங்களா மாதாஜி அடுத்ததுல? முனி மானா இருக்கவங்க தான் அடுத்து ஜடபாரதரா. அதுதான். அப்ப அவங்க கர்தம முனிவர் தான் அந்த மான பார்த்து வந்தவங்களா, இல்ல அவங்க வேற கதையா? பரத மகாராஜா மானுல இருந்து ஜடபாரத முனிவருக்கு மகனாக அவதரிக்கிறார். நான் இவங்க 2 பேரையும் சேர்த்து கன்ஃபியூஸ் பண்ணி இப்பதான் எனக்கு கிளியர் ஆயிடுச்சு. ஆனா நம்மளோட கண்டென்ட் அப்படிதான் போட்டுருக்கு மாதாஜி. கர்தம முனி வந்து பிரம்மருடைய பிள்ளை. எனக்கு தெரிஞ்ச அந்த 10 பேரு வந்து மானசீக பிள்ளை மாதாஜி. மானசீக பிள்ளை. தேவஹூதி அவரோட ஒய்ஃப். தேவஹூதிய கல்யாணம் பண்ணிட்டாரு. அவருக்கு வந்து பிறக்கிறது வந்து கபிலா வந்து அம்மாவுக்கு வந்து சாங்கயம் கொடுக்குறாரா. அம்மாவே பையனே வந்து அதுக்கப்புறம் வந்து அவருக்கு வந்து கர்தம முனிக்கு வந்து 9 பெண் குழந்தைகள் கூட. ஆமா, அவங்களுக்கு அப்புறம் கடைசியா கபில முனிவர் மாதாஜி. அந்த 9 பெண் குழந்தைகளையுமே வந்து முனிவர்களுக்கு, அதாவது இன்னும் இந்த பிரபஞ்சத்துல உயிர்வாழிகள் வந்து அபிவிருத்தி செய்யறதுக்காக வந்து பிரஜனிக்காக தான் வந்து நல்ல ரிஷி முனிகளுக்கு எல்லாமே வந்து மனம் முடித்து கொடுக்கும்படி கொடுக்குறாங்க. அவங்க அப்புறம் கடைசியில அவங்களோடது என்ன ஆகும் மாதாஜி? கர்தம முனிவர் வந்து கபில தேவர் வந்து வலம் வந்து எனக்கு வந்து அவர் காட்டை நோக்கி போயிடுறாரு. அவ்வளவுதான், அவரை வந்து தவம் பண்ண போயிடுவார். சோ அதாவது இதுல இருந்து என்னன்னாக்கா, ஆல்வேஸ் வந்து வீட்டுல பெண்கள் வந்து தந்தையாலையும் அதுக்கப்புறம் வந்து கணவனாலும் அதுக்கப்புறம் பிள்ளையாலும் இல்லையா, அப்படிதான் ரட்சிக்கப்படுறது. அதுக்கான அந்த ஃப்ளோ தான். இப்ப மகன் வந்து ஆனா கடைசியில வந்து தேவஹூதிக்கு வந்து சாங்கிய தத்துவத்தை வந்து எடுத்துரைத்து அங்க இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாமே வந்து அவங்கள வந்து பார்த்துக்கும்படியா செய்துட்டு கபில முனியும் வந்து கிளம்புறார். சோ அதுவும் வந்து இப்போ ஐ திங்க் இந்த 3rd கேண்டோல கடைசியில வரும் நமக்கு. கபில முனியனுடைய இவில் சாங்கிய தத்துவம், இந்த ஜீவன் எவ்வாறு உருவாகிறது, இதெல்லாமே நம்ம படிப்போம். சோ பாகவதம் மறுபடியும் வராரு மாதாஜி. ஒரு தடவை போயிட்டு மறுபடியும் திரும்பி வராரு வேற ராஜ்யத்துக்கு. ஓகே எனக்கு தெரியாது அது. பிகாஸ் தாய்க்கு வந்து இதெல்லாம் சொல்றாருன்னு மட்டும் எனக்கு தெரியும். அது ஓரளவுக்கு தான் தெரியும், எல்லாமே தெரியாது. ஏன்னா நான் பாகவதம் வந்து
ஓகே 25th சாப்டர்ல வரும் மாதாஜி இது 3rd canto. ஓகே மாதாஜி இப்ப நம்ம தசாவதாரத்துல 17 ஃபர்ஸ்ட் அவதாரம் அப்ப என்னங்க மாதாஜி? வராக முனிவரா ஃபர்ஸ்ட் அவதாரம்? ஆமா, வாராகம் தான் ஃபர்ஸ்ட். வராகம் தான் ஃபர்ஸ்ட் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. வாராகம் மச்சம் வரும், நெக்ஸ்ட் மச்சா கூட இருக்கும், அதுக்கு அடுத்து கூர்மா இதெல்லாம் வரும், அப்படியே வரிசையா வரும் தசாவதாரத்து. ஓகே, நவவித பக்திஸை பத்தி ரொம்ப அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. பரீட்சித் மகாராஜ் வந்து 6 கேள்விகள் கேட்பார். அதாவது என்னதுன்னாக்கா அல்டிமேட் பரீட்சித் மகாராஜ் கேட்கறது இல்ல. இப்ப பாகவதம் எப்படின்னாக்கா சுகதேவ் கோஸ்வாமி வந்து பரீட்சித் மகாராஜுக்கு இடையில நடக்கக்கூடிய உரையாடலாம் நடந்துட்டு இருக்கும். இந்த உரையாடலை கேட்டுக்கொண்டிருந்த சுத கோஸ்வாமி வந்து அவரும் வந்து சௌனிக ரிஷிகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு எடுத்துரைக்கிற மாதிரி இருக்கும். அவங்கதான் 6 கேள்வி நைமிஷாரண்யத்துல அவங்க 6 கேள்விகள் கேட்பாங்க. சூத கோஸ்வாமிகள் வந்து சுகதேவ கோஸ்வாமியோட பிள்ளையா இல்ல அவங்க வந்து அங்க இருந்த முனிவர்கள்ல அவரும் ஒருத்தரா? அவரும் ஒருத்தர் டிசைபிள், அவருடைய தந்தையே டிசைபிள் சிஷ்யர். யாரு? சுத கோஸ்வாமியோட தந்தை, அவருடைய பேர் எனக்கு ஞாபகம் வரல. அவருடைய தந்தை வந்து டிசைபிள் ஆக்சுவலி. இவரும் வந்து அவருடைய டிசைபிள் அந்த மாதிரி. தஸ்மாத் பாரத சர்வாத்மா பகவான் ஈஸ்வரோ ஹரி, நம்மளை கட்டுப்படுத்துறவரே அந்த ஹரிதான் இல்லையா? ஸ்ரோதவ்ய கீர்த்தி ஸ்தைவ்யஷ்ச சமர்த்தவ்யஷ்ச சேதாபியம். அதாவது நம்ம எல்லாருமே இந்த பிரபஞ்சத்துல வந்து குழப்பம் கலக்கம் இல்லையா, நமக்கு பயம் எல்லாமே உண்டு. இதுல இருந்து நம்ம வெளியில போனோம்னா அந்த ஹரியினுடைய நாமத்தை நம்ம புனிதமான ஹரியினுடைய நாமத்தை நம்ம சொல்லும் பொழுது ஸ்மரணம் பண்ணும் பொழுது இல்லையா, இது சுப்ரீம் டைரக்டர். எல்லா கடினமான நிலைகளிலிருந்து நம்மளை வந்து விடுதலை பண்ணக்கூடிய தகுதி அவர் ஒருத்தருக்கு மட்டும்தான் உண்டு. அதனால அவருடைய தாழ் பணியறது ஒன்றுதான் நமக்கு வந்து தட் இஸ் த அல்டிமேட் டியூட்டி ஆஃப் எவ்ரி மேன். வாட் இஸ் த டியூட்டி ஆஃப் எவ்ரி மேன் ஸ்பெசிபிகலி அட் த டைம் ஆஃப் டெத்? இது பரீட்சித் மகாராஜ் கேட்கறது தான் இது. சோ இந்த கொஸ்டின் வந்து 2nd cantoல இருக்கு. அவர் கேட்பாரு, இந்த விளக்கத்தையும் கோஸ்வாமி சுகதேவ் கோஸ்வாமி அவர்கள் சொல்வார். சோ டியூட்டி ஆஃப் அ மேன் நம்ம பகவத்கீதையிலையும் நம்ம படிக்கிறோம் இல்லையா? பகவத்கீதையில எல்லாமே வந்து கோட்பாடுகள் தான், பிரின்சிபல்ஸ் தான். ஆனா அதனுடைய பேக்ரவுண்ட் ஃபுல்லா வந்து நம்ம பாகவதத்துல கண்டிப்பா படிப்போம். ஆனா இந்த நம்ம பகவத்கீதையை ஓரளவுக்கு நன்னா புரிஞ்சுட்டோம்னாக்கா பாகவதத்தை நம்ம சுலபமா மேப் பண்ணிக்கலாம். பகவத்கீதையே நம்ம எதுவுமே படிக்காம டைரக்டா பாகவதம் வந்தா நமக்கு கண்டிப்பா புரியாது. அத நம்ம அங்க முடிச்சுட்டு இங்க வந்தோம்னாக்கா இட் வில் பி ஈஸி டு அண்டர்ஸ்டாண்ட் ஆக்சுவலி. ஓகே, சோ இந்த உபநிஷத்கள் இந்த இடத்துல பார்க்கணும். சாக்ரிஃபைஸ் மீன்ஸ் டினைங் த இன்ட்ரெஸ்ட் ஆஃப் சென்சஸ். ரொம்ப அழகான இது இல்லையா? So how can he pray to the Almighty to remember his sacrifice? நம்ம வந்து பக்தி செய்யாம unless one is accustomed to devotional service அப்படின்னா பக்தி தொண்டில் அவன் ஈடுபடாத வரைக்கும் மரணத்தின் தருவாயில வந்து அவனுடைய உடலை வந்து அவனுடைய உடல் எவ்வாறு இருக்கும்னாக்கா எப்படி இருக்கும்னு நமக்கு சொல்லவே முடியாது. ஒவ்வொருத்தருடைய உடல் வந்து இதுக்கான ஒரு அதாவது ஒரு என்னுடைய பர்சனலாவே எங்க ஃபேமிலியிலே இப்ப நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றை நான் வந்து எடுத்துரைக்கணும்னு நினைக்கிறேன். என்னுடைய தந்தையாகப்பட்டவர் பாஸ்ட் 2.5 years வந்து இஸ் இன் த பெட் ரிடன் ஒன்லி, டிமென்ஷியா பேஷண்ட் ஆல்சோ. ஸோ எதுவுமே அவருக்கு நினைவில் இருக்காது. ஸோ சம்டைம்ஸ் எப்பயோ ஒரு வாட்டி தான் ஞாபக சக்தி வரும். ஆனா நான் நினைப்பேன் அவரு நார்மலா இருக்கும்பொழுது எப்பவுமே பக்தி செய்து கொண்டிருந்தவர் தான். ஆனா இப்ப அவருக்கு பகவானை சேவிக்கக்கூடிய மனசு இருக்குமான்னு எனக்கு தெரியாது. அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு எனக்கு ஞானம் இல்லை இல்லையா? ஆனா ஒன்று நாம ப்ரேயர்ஸ் மட்டும் தான் பண்ண முடியும். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரீசென்ட்லி இப்போ எங்க மாமியார் கூட ரொம்ப உடல்நிலை 2 attacks ஆயிடுச்சு, ஹார்ட் அட்டாக்ஸ் வந்துருச்சு within a week. ஸோ ஷீ இஸ் ஒன்லி ஃபீலிங் த பெயின் மட்டும்தான் அவங்க வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல பகவான சேவிங் ஆனா அவங்க கான்சியஸா இருக்காங்க, ரொம்ப நல்ல நினைவுகள் எல்லாமே இருக்கு. ஸோ ஆனாலும் அவங்களுக்கு அந்த பயம் இருக்கு. ஷீ இஸ் ஹேவிங் லாட் ஆஃப் ஃபியர். அது நல்லாவே தெரியறது. ஸோ அவங்களுக்கு மரண பயம் இருக்கின்றது, என்னால அதை உணரவும் முடிகின்றது. அங்க போகும்போது ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை, அதை பார்க்க முடியல. ஸோ பாடி பெயின்ஸ், இந்த பக்கம் படுக்க முடியல, அப்படி படுக்க முடியல, உணவு உட்கொள்றது கிடையாது, வெறும் நீர் ஆகாரம், இந்த மாதிரியான நிலைகள். சோ மரணத்தின் தருவாயில அவங்களால வந்து இப்ப நீங்க பகவானை நினைவில் கொள்ளுங்க அப்படின்னு நம்ம சொன்னா அவங்க ஏத்துக்கக்கூடிய நிலைமையில இருப்பாங்களா? அது ஒரு பிக் கொஸ்டின் மார்க் ஆக்சுவலி இல்லையா? சோ எப்ப மரணம் ஏற்படும் என்று யாருக்குமே தெரியாது. நன்னா இருக்கிறவங்களுக்கு கூட டக்குன்னு போகக்கூடிய சமயம் சந்தர்ப்பங்கள் தான் இப்ப எல்லாமே.
ஆனால் படுத்துட்டு இருக்கிறவங்க மட்டும்தான் மரணிப்பாங்க, வெரி நியர்ல அவங்களுக்கு டெத் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. தே கேன் ப்ரொலாங். அதுக்கு எக்ஸாம்பிளாவே நான் பார்த்துட்டு இருக்கேன். 2 நிலைகளையும் என்னால வந்து இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில என்னால பார்க்க முடியறது. அதனால ஒண்ணே ஒண்ணு, நம்ம அப்படிப்பட்ட நிலையில இருக்கிறவங்களுக்காக நம்ம பிரார்த்தனைகள், தட் இஸ் த ஒன்லி திங் வி கேன் டூ, இல்லையா? சோ இந்த ரிமெம்பர், இந்த ஒரு லைனை வந்து பார்க்கும்பொழுது எனக்கு அந்த நினைவு தட்டியது. பாடியில ஒரு அங்கமும் வந்து எவ்வாறு இருக்க போகின்றது, எந்த இடத்துல வலி வரும், எந்த இடத்துல நம்மளால தாங்க முடியும், எந்த இடத்துல நம்மளால தாங்க முடியாது, வயோதிகமான பிறகு நமக்கு என்ன சக்தி இருக்கும், குழந்தைக்கு இருக்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டி தான் நமக்கு இருக்கும்ன்றது வந்து இந்த 2 பேருமே, என்னுடைய தந்தையும் என்னுடைய அதாவது தாயாகவே கருதுகின்ற என்னுடைய மாமியாரையும் கூட நான் அதை தான் நினைக்கிறேன் நான். சோ அப்படி இந்த உடல்ல அந்த அங்கங்கள் எப்படி இருக்கும், என்ன நிலையில நம்ம யோசிப்போம் பகவானன்றது நம்மளால கண்டிப்பா சொல்லவே முடியாது. எவ்வாறு மரணம் நிகழும் அப்படிங்கிறது பட்டுன்னு போவோமா தெரியாது, இழுத்துண்டுதான் போவோமா தெரியாது, எதுவுமே தெரியாது நமக்கு, இல்லையா? அதனாலதான் வாழ்க்கை முழுவதுமே நாம நினைவில் கொள்ளக்கூடிய செயலை நாம கண்டிப்பாக செயல்படுத்த வேண்டும். அப்பதான் நம்மளையுமே அறியாம அவருடைய நாமத்தை சொல்லக்கூடிய நிலையை நம்மளால இட்டு செல்ல முடியும். ஹரி அதை எவ்வாறு வந்து அஜாமிலன் செய்தது, அதாவது ரைட்டு நம்ம ஜஸ்டிபிகேஷன் பண்ண முடியாது. தன்னுடைய பிள்ளைக்கு அவன் நாராயணா என்ற பெயரை வைத்ததால் அவன் சிறு பிராயத்தில் செய்த நற்காரியங்கள் வந்து அவனுக்கு வந்து அந்த சமயத்துல வந்து அந்த பிள்ளையினுடைய பெயரை கொண்டே அவன் அழைத்ததால நாராயண தூதர்கள் வந்தார்கள், இல்லையா? சோ அந்த மாதிரி ஒரு அட்லீஸ்ட் நம்ம நல்ல கர்மங்களை செய்திருக்க வேண்டும், அதாவது பக்தியை செய்திருக்க வேண்டும். அப்பதான் மரண காலத்துல வந்து நமக்கு வந்து எஸ் பகவான் தான் அதை கொடுப்பார், நினைக்க வைக்கிறது கூட அவர் தான். இதை நினைவில் கொள்ள வேண்டும் என்று நினைக்க வைக்கக்கூடிய சக்தி அவருக்கு மட்டும்தான் உண்டு. ஐ ஃபீல் தட் எங்களுடைய அப்பா வந்து கண்டிப்பா இவ்வளவு ஆண்டுகள் வந்து பக்தி தான் பண்ணிட்டு இருந்தார், இல்லையா? அதனால கண்டிப்பா பகவான் வந்து அவர் செய்த பக்தியை வந்து நினைவுபடுத்தக்கூடிய அந்த மார்க்கத்தை பகவான் அவருக்கு கொடுப்பார் அப்படிங்கிற அந்த மனசுல ஒரு ஸ்ட்ராங் கன்விக்ஷன் மட்டும்தான் இருக்கு. ஏன்னா அவர் பேசக்கூடிய நிலையிலுமே கிடையாது, இல்லையா? சோ யார் எந்த நினைவுமே இல்லாத நிலையில இருக்கும் பொழுது இப்படி ஒரு சுச்சுவேஷன், இந்த பக்கம் நினைவோடு இருக்கக்கூடியவங்க வலியும் வேதனையோடு அனுபவிக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனையும் ரெண்டுத்தையுமே நான் பார்க்கும்பொழுது இவங்களுக்கு கண்டிப்பா என்னால சொல்லவே முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வலிதான் வந்து ரொம்பவுமே மென்மையாக அந்த இடத்துல தெரிகின்றது. அவங்க பொசிஷன்ல நாம இருந்தா கூட அந்த நிலைதான் இருக்கும் என்றால், ஏன்னா ஒரு சிறு அதாவது ஒரு முள் கால்ல குத்திட்டா கூட நம்ம மனசுல இமீடியட்டா வந்து வலி என்றதை வந்து ஏற்படுத்துகின்றது, இல்லையா? சோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து உணர்வு என்பது உண்டு. அப்போ பக்தியை நாம எந்த அளவுக்கு மேன்மையா செய்தால் எந்த ஒரு நிலையிலுமே நாம் அவரை மறக்காமல் இருக்கக்கூடிய பக்குவம் நமக்கு கிடைக்க பெறும். இதை நம்ம கொஷின் மார்க்கா நம்ம போட்டுக்கணும். ஸோ வாழ்க்கையில இது எல்லாமே பகவான் வந்து இதெல்லாம் எனக்கு உணர்றதுக்கான ஒரு அதாவது ஒரு பாதையை கொடுக்குற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். இட்ஸ் ஆல் எக்ஸ்பீரியன்சஸ், இதர் ஆல் லேர்னிங் அப்படிங்கறது வந்து நாம பார்க்கிறோம். ஸோ எல்லார் வீட்லயுமே இது நிகழறது உண்டு. ஆனா அதை வந்து இதன் அலசி ஆராயக்கூடிய பக்குவம் வந்து பக்தியில போகிறவங்களாலதான் மட்டும்தான் முடியும். சோ வெறுமனே நம்ம வந்து வறண்ட தத்துவங்களை மட்டும் பேசிட்டு இருந்தா அதனுடைய நோக்கமே தெரியாம தான் நம்ம போயிடும், இல்லையா? சோ வெறுமனே ஞானத்தை மட்டுமே வளர்த்து கொண்டால் எந்த புண்ணியமுமே கிடையாது. ஞானம் கொண்டு ஞானத்தோட நம்ம பக்தியை வந்து ஞானம் இருந்தால் பக்தியினுடைய மார்க்கம் எதுன்றதை வந்து நம்ம தேடி செல்ல வேண்டும். அதுதான் இறுதி இலக்கு. அதை விடுத்துட்டு நம்ம வெறுமனே ஞானத்தை மட்டும் இருந்தால் கண்டிப்பாக அதனால எந்த பிரயோஜனமுமே கிடையாது. சோ தியாகங்கள் எனப்படுவது என்னன்னா நம்ம உடல் தவங்களை பற்றி தான், இல்லையா? மனசு, இல்லையா? 3 விதமான தவங்களை பார்த்திருக்கோம். உடல் தவம், வாக்கு தவம், மனத்தவம், இது எல்லாமே கலந்தது. இதுல உடல் என்பது இந்த புலன்களுக்கு சம்பந்தப்பட்டது, இல்லையா? சோ ஒன் ஹாஸ் டு லேர்ன் திஸ் ஆர்ட். ஒருவன் இதை கண்டிப்பாக பயில வேண்டும். எவ்வாறு அவனுடைய புலன்களை வந்து பக்குவமான முறையில் வந்து உபயோகப்படுத்த வேண்டும். சோ பக்குவமான முறை என்றால் என்ன? ஆக்சுவலி பக்தி துண்டில் அவன் தன்னுடைய புலன்களை ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். இந்த கண்களை பகவானுடைய ரூபத்தை காண்பதற்கும், இல்லையா, உபயோகப்படுத்த வேண்டும். இந்த காதுகளை அவரை பற்றிய புகழாரங்களை கேட்பதற்கும் லீலைகளை கேட்பதற்கும் இதை உபயோகப்படுத்த வேண்டும். அவருடைய புகழாரங்களை பாடுவதற்கும் இந்த நாவை வந்து உபயோகப்படுத்த வேண்டும். மேலும் பிரசாதத்தை ஸ்வீகரிப்பதற்கும் இந்த வாயை வந்து நம்ம உபயோகப்படுத்தணும், இல்லையா? இந்த நாசியை வந்து அவருக்கு அறிவித்த மாலைகளை வந்து அதாவது அந்த வாசனை வந்து நுகர்வதற்காக உபயோகப்படுத்தணும். இந்த கால்களை அவர் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு வந்து செல்வதற்காக, புனித ஸ்தலங்களுக்கு செல்வதற்காக உபயோகப்படுத்தணும். இந்த கைகள் வந்து அவருடைய திருத்தொண்டு புரிவதற்காக ஒரு மாலையை தொடுத்து கொடுக்கிறது, பிரசாதத்தை செய்யறது, இல்லையா?
எந்த ஒரு கைங்கரியமா இருந்தாலும் அதற்கு உபயோகப்படுத்தணும். அப்படின்னா இந்த என்டையர் பாடியே வந்து நாம வந்து அவருக்கு வந்து சமர்ப்பிக்க வேண்டும். இந்த பக்குவமான முறையில் இவ்வாறு எடுத்து செல்லும் பொழுது கண்டிப்பாக மரணிக்கும் தருவாயில் பகவானை நம்ம கேட்க வேண்டியதே கிடையாது. கண்டிப்பா பகவான் நம்மள மறக்கவே மாட்டார். நம்மளுடைய செயல்கள் அவருக்கு ஒவ்வொன்றுமே அவருடைய அக்கௌண்ட்ல ஹிருதயத்துல இருக்கக்கூடிய பரமாத்மாவா இருந்து எல்லாத்தையுமே எழுதி வச்சிருப்பார். அதற்கான பலன்களை வந்து அவரே பார்த்துப்பார். நம்ம அந்த பலனை கேட்கவே வேண்டாம். அது தேவையற்ற செயல். இது பக்குவம் அடைந்த பக்தனுடைய நிலை. இந்த லாஸ்ட் இதுதான் வந்து கன்க்ளூஷன் தான், ரொம்ப அழகான கன்க்ளூஷன். இதை நம்ம மைண்ட்ல கண்டிப்பா வச்சுக்கணும். பகவான் நம்மள வந்து பார்த்துக்கட்டும், நான் இதை செய்யறதுனால அவர் என்ன பார்த்துக்கட்டும் அப்படின்னு நம்ம கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் கண்டிப்பா பார்த்துப்பார். அவர் என்னைக்குமே நம்மளை கைவிடவே மாட்டார். ஆனா நாம தான் நம்பிக்கை கொண்டு அவருக்கு வந்து திருத்தொண்டு புரிய வேண்டும். அது ரொம்ப முக்கியமான ஒரு பாகம் இது. ஆக்சுவலி வாழ்க்கையில நம்ம எல்லாருமே வயோதிகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். சில பேர் வயோதிகத்திலயும் இருக்கோம், சில பேர் இன்னும் 80, 75 எல்லாம் இருக்கிறவங்க எல்லாருமே ஆல்ரெடி வயோதிகம் தான். சோ நம்ம இந்த 40s, 50s மேல வர்றது எல்லாமே இன்னும் we are going towards the வயோதிகம் இல்லையா? அதனால நம்மளால முடிஞ்ச இந்த கைங்கரியத்தை வந்து கடைசி வரைக்கும் நாம இட்டு செல்ல வேண்டும். சோ இது அர்லியா கிடைச்சவங்க அவங்க ரொம்பவுமே பாக்கியசாலிகள். சில பேர் குழந்தையில இருந்தே வந்து பாத்தீங்கன்னாக்கா மிருதங்கம் வாசிக்கிறது, பகவானுடைய நாமங்களை பாடுறது இல்லையா? இதெல்லாமே சொல்லக்கூடிய சக்தி வந்து பகவான் அவங்களுக்கு கொடுத்திருக்காரு. அதானா போன ஜென்மத்துல எங்கேயாவது ஹையஸ்டா அச்சீவ் பண்ணிருப்பாங்க, மிச்சம் மீதியை வந்து இந்த ஜென்மத்துல வந்து அவங்க முடிச்சுட்டு போவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலை அவங்களுக்கு உண்டு. ஓகே, வாஞ்சகல்பதாருभ्यश्च कृपसिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामचर्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे